Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. பிராணத்தை ஆரம்பிக்கலாம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. யார்ப்பா பிராணத்தை எடுக்க போறீங்க? அதான் நேற்று பிரணத்தி வந்து யாரு கேட்டா? பிரபுஜி தான் கேட்டாருன்னு நினைக்கிறேன் இல்லையா பிரபுஜி? உங்க கிட்ட வேறதான் இருக்கு அந்த பழைய அது குட்டி பாப்பாங்க அது அந்த மாதிரி earlier 18 days கோர்ஸோடு தான் உங்ககிட்ட இருந்தது ஏன் பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி. அப்ப அவர் வந்து அதை எனக்கு காட்டிட்டு இதுதான் எங்கிட்ட இருக்கு இப்பத்தது இல்ல அப்படின்னார். அப்ப குரூப்லயே போட சொல்றேன். இப்ப எல்லாருக்கும் யாரெல்லாம் வேற கிளாஸ்ல வந்தவங்களுக்கும் தெரியாது. இப்ப நம்ம கிளாஸ்ல உள்ளவங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். அதனால அது போடும். அதனால நீங்க சரியா படிச்சாலே பிரபுஜி. ஐ தாட் யூ நியூ இட். நன்னா தான் படிச்சிருக்கீங்களா? லாஸ்ட் டைம் பார்த்தேன். L3ல ஒரு கண்ணா படிச்சேன். ஹரே கிருஷ்ணா. ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்து படிக்கிறது வேற ஒண்ணும் இல்ல. மாதாஜி நேத்து நம்ம பிரணத்தி நம்ம குரூப்ல போட சொன்னீங்க, நான் போட்டு பின் பண்ணி வச்சிருக்கேன் மாதாஜி. நம்ம குரூப்லயே இருக்கு. அதுதான் ஈவினிங் அவர் சொன்னதுனாலதான் போட சொன்னேன். அவர் எனக்கு போட்டார். அதுல வந்து இது 18 days கோர்ஸோட ரொம்ப கம்மி தான். அது 18 daysல எல்லாம் இவ்வளவு எல்லாம் படிக்க வேண்டாம் இல்லையா? அப்ப நான் சொன்னேன் உங்களுக்கு தனியா அனுப்புறதுக்கு நான் குரூப்லயே போட சொல்றேன். ஸோ எல்லாருக்குமே பெனிஃபிட்டா இருக்கும். நம்ம L3 ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும் ஆல்ரெடி ட்ரெயின் பண்ணிருக்கோம். பட் இங்க வேற கிளாஸ்ல வந்தவங்களுக்கு தெரியாது இல்லையா? அவ்வளவா இல்ல அந்த அந்த டீச்சர் ஏதாவது சொல்லி கொடுத்ததுன்னா தெரிஞ்சிருக்கும். எஸ். யார் எடுக்க போறீங்க? ஹரே கிருஷ்ணா. அப்பல இருந்து கேட்டுன்னு கேட்டீங்க. போட்டி போட்டுன்னு எல்லாம் L3ல எல்லாம் சொல்லுவா இல்லையா? நான் மாதாஜி தனலட்சுமி படிக்கிறேன் மாதாஜி. யாரு மாதாஜி? தனலட்சுமி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஆண்ட்ரேஸே பண்ற பிராக்டிஸே இல்லையா? நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட் தானே நீங்க? பண்ணிருக்கேன் மாதாஜி. ஓகே. இங்க எனக்கு தெரியல. ஓகே. பண்ணிருக்கேன். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं तथादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं शाक्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसकीतं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मूहं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीगुरुं दीनतारणं श्रीचैतन्य ईश्वरं कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्ग्रहे। नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादि पाश्चात्य देशतारिणी नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। शृण्वतां स्वकथः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः कृन्द्यन्दः स्तोहि अपत्राणि विदुनोति शुक्रदः सतां
नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी थैंक यू माताजी हरे कृष्ण सर हरे कृष्ण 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 हरे ओके நம்ம வந்து இது பாடத்துக்கு போயிடலாம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நான் ஸ்லோகா தேடிட்டு இருக்கேன். நம்ம என்னோடையில அடுத்தடுத்து அதே பழக்கம் எடுத்தா இந்த ஸ்லோகாவே வரலையே எப்படி பார்க்கணும் அங்க போச்சு. எஸ், நம்ம வந்து பகவத்கீதை தான் படிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு எப்படியாவது முடிக்க பார்க்கணும் ஒரு ஃபர்ஸ்ட் சாப்டர். ஏன்னா செகண்ட் சாப்டரும் கொஞ்சம் லாங்கா தான் இருக்கும் இல்லையா? பட் செகண்ட் சாப்டர் தான் ஆக்சுவலி டைம் போகும். ஏன்னா நிறைய கருத்து இருக்கும் அதுல. இதுல ஆக்சுவலி அவ்வளவு இது கிடையாது. ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அப்போ 1.31 படிக்கலாமா? யாரெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க? புவனேஸ்வரி மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. 1.31 இல்லையா? ஆமா. ஓகே. என்னாச்சு மாதாஜி? படிங்க மாதாஜி. புக்ல இருந்து படிக்கிறேன். புக் எல்லாம் ஓபன் பண்ணி ரெடியா வச்சுக்கோங்க. கிளாஸ்ல வந்துட்டோமே. புக்கு, பேனா, பென்சில் என்னெல்லாம் நம்ம இது உபகரணங்கள் உண்டோ அதெல்லாம் அடிச்சுன்னு உட்கார்ந்துக்குவோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. நாச்ச ஸ்ரேயோ அனுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆகவே நாகாங் விஜயம் கிருஷ்ணா விஜயம் கிருஷ்ண நாச்ச ராஜ்யம் சுகானி ச. சொந்த உறவினரை மொழிபெயர்ப்பு. வேர்ட் டு வேர்ட் மீனிங் வேண்டாமா? பரவாயில்லையா? ஹரே கிருஷ்ணா. வேர்ட் டு வேர்ட் மீனிங் படிக்க வேண்டாமா உங்களுக்கு? உங்களுக்கு படிக்கலன்னா படிங்கோ. நான் இல்லை ச மற்றும் ஸ்ரேயக நன்மை. மாதாஜி இந்த பிரபுதேவா ஜெய் சொல்லல மாதாஜி. என்ன மாதாஜி? அது வந்து மொழிபெயர்ப்பு சொல்லும் போதுதான். மொழிபெயர்ப்பு சொல்லும்போது போதும். அனுபஷ்யாமி நான் காண்பது, அத்வா கொன்று, ஸ்வஜனம் சொந்த உறவினர்கள், ஆகவே போரில், நான் இல்லை, காங்ஷே விரும்புகிறேன், விஜயம் வெற்றி, கிருஷ்ணரே நான் இல்லை, ச மேலும், ராஜ்யம் சுகானி அதன் இன்பம், ச மற்றும். ஸ்ரீல பிரபாத கி ஜெய். மொழிபெயர்ப்பு. சொந்த உறவினரை இப்போரில் கொல்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணுமா இல்ல? பொருளுரை படிக்கும்போது போறோம். பொருளுரை. ஒருவனது உண்மையான சுயநலன் விஷ்ணுவிடம் கிருஷ்ணரிடம் உள்ளது என்பதை அறியாத கட்டுண்ட ஜீவன்கள் மகிழ்ச்சியை எதிர்பார்த்து உடலோடு சம்பந்தப்பட்ட உறவு முறைகளால் கவரப்படுகின்றனர். இத்தகு குருட்டு வாழ்வில் உலக இன்பங்களுக்கான காரணத்தை கூட மறந்து விடுகின்றனர். சத்திரியனுக்கு உரித்தான நீதி கோட்பாடுகளை அர்ஜுனன் மறந்து விட்டதாக தெரிகிறது. கிருஷ்ணரின் நேரடி ஆணையின் கீழ் போர் முனையில் மரணமடையும் சத்திரியன் ஆன்மீக பண்பாட்டில் முழுமையாக ஈடுபட்டிருக்கும் துறவி இவ்விரண்டு மனிதர்களுமே மாபெரும் சக்தியுடைய ஒளி வீசும் சூரிய கிரகத்தில் புகும் தகுதி உடையவர்கள் என்று கூறப்படுகின்றது. தனது உறவினர்களை மட்டுமின்றி எதிரிகளை கூட கொல்ல தயங்குகிறான் அர்ஜுனன். பசி இல்லாதவன் சமைக்க விரும்பாததை போல உயிரினரை
கொல்வதால் வாழ்வில் மகிழ்வு இருக்காது என்பதை அறிந்த அர்ஜுனன் போர் புரிய விரும்பவில்லை. வனத்திற்கு சென்று விரக்தியில் தனிமையான வாழ்க்கை வாழ அவன் தற்போது முடிவு செய்துள்ளான். ஆனால் சத்திரியன் என்ற முறையில் அவனுக்கென்று ஒரு அரசாங்கம் அவசியமாகும். ஏனெனில் வேறு எந்த தொழிலிலும் சத்திரியர்கள் ஈடுபட முடியாது. அர்ஜுனன் நாட்டை ஆள்வதற்கான ஒரே வாய்ப்பு தனது தாயாதி சகோதரர்களிடம் சண்டையிட்டு தந்தை வழி வரும் அரசை திரும்ப பெற்றுக் கொள்வதே. ஆனால் அதை செய்ய அவன் விரும்பவில்லை. எனவே காட்டிற்கு சென்று விரக்தியில் தனியாக வாழ்வதற்கு தன்னை தகுதி உள்ளவனாக எண்ணுகிறான். என்ன எடுத்து அவனுக்கு இப்போ இப்ப அவன் வந்து என்ன சுயநல அதாவது இங்க என்னன்னா ஸ்வஜனம், பகவானோட இது அன்பை தெரியாதவன், உண்மையை தெரியாதவன் வந்து ஜீவன்கள் வந்து மகிழ்ச்சியை எதிர்பார்த்து எதுலன்னா உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் அவங்க கவரப்படுறாங்க. ஆனா வந்து இந்த குருட்டு வாழ்வுனால இந்த உலக இன்பங்களுக்காக கூட தன்னையே மறந்து விடுறாங்க. அப்புறம் சத்திரியனுக்கு உரிதான நீதி கோட்பாடுகளை எல்லாம் வந்து அர்ஜுனன் வந்து மறந்து விட்டதாக தெரிகிறதுங்கிறா. அப்புறம் கிருஷ்ணரோட ஆணையின் கீழே தான் அந்த போர் முனையில மரணம் அடைய சத்திரியன் வந்து ஆன்மீக பண்பாட்டில் வந்து முழுமையாக ஈடுபட்டு இருக்கிறான் அப்படிங்கிறாரு. ஈடுபட்டிருக்கும் துறவி வந்து இவ்விரண்டு மனிதர்களுமேங்கிறார். யார் ஒரு சத்திரியன் வந்து போர்ல வந்து முனைந்து இருக்கிறானோ, அப்புறமா ஆன்மீக இதுல வந்து துறவியாக இருக்கானோ, அவ 2 பேரும் தான் வந்து இந்த 2 மனிதர்களுமே வந்து மாபெரும் சக்தி உடைய ஒளி வீசும் சூரிய கிரகத்தில் புகும் தகுதி உடையவர்கள் என கூறப்படுகின்றதுன்னா, இவ 2 பேரும் தான் இந்த சூரிய வெளிச்சத்துக்கு சமமான கிரகத்துல புகுந்து போகிறதுக்கு உண்டான தகுதி இருக்குங்கிறான். அப்புறம் தன்னோட உணர்வு உறவினர்களை வந்து மாத்திரம் நினைக்கிறதுல எதிரிகளை கூட கொல்ல தயங்குகிறார் யாரு அர்ஜுனன். அதனால இதுல என்ன சொல்றான்னா, எக்ஸாம்பிள் இந்த பசி இல்லாதவனுக்கு சமைக்க விருப்பம் இல்லாத மாதிரி உறவினரை கொல்றதுனால கொல்வதால வந்து அவனுக்கு வாழ்க்கையில என்ன மகிழ்வு இருக்காதுன்னு அர்ஜுனன் வந்து போர் பண்ணறதுக்கு விரும்புவது இல்லைங்கிறான். அப்புறம் வனத்திற்கு சென்று அவன் என்னது விரக்தியில வந்து தனியான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறாரு. அது போக இன்னொன்னு என்ன சொல்றான்னா, சத்திரியனுக்கு வந்து சத்திரியனுங்கிற முறையில வந்து அவனுக்குன்னு ஒரு அரசாங்கம் அவசியமாகுங்கிறா. ஆனா வந்து எந்த தொழிலிலும் வந்து சத்திரியர்கள் அதனால எந்த தொழிலையும் வந்து சத்திரியர்கள் ஈடுபட முடியாதுங்கிற ஒரு ரூல் இருக்கிறதுனால ஒரு என்ன சொல்லுவா ஒரு கடமை, ஒரு சத்திரியனுக்கு ஒரு கடமை, அது கடமை கட்டுப்பாடு இருக்கிறதுனால அவ வேற எந்த வேலையும் செய்ய முடியாதுங்கிறா. அப்புறம் அர்ஜுனன் வந்து நாட்டை ஆழ்வதற்காக ஒரே வாய்ப்பு வந்து தன்னோட தாயாதி சகோதரர்கள்ட்ட எல்லாம் சண்டை போட்டு அப்பா வழி வந்த சொத்தை வந்து விரும்புறதுக்கு அவன் ஆசைப்படுவது இல்லைங்கிறா. அதனால காட்டுக்கு சென்று அவன் வெக்தியில தனியா வாழ்வதற்கு தன்னை வந்து தகுதி உள்ளவன்னு நினைக்கிறான். இதுதான் இந்த அதுவும் கூடாது. ஆனா அதுவும் கூடாது. ஒரு சத்திரியனா இருக்கிறவோ வந்து இறந்தாலும் பரவாயில்ல, அவன் மடிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா அவன் வந்து போரிடணும். அதுதான் அவனுடைய ஸ்வதர்மம். இதெல்லாம் வரும். இப்ப நம்ம பகவத்கீதையில எண்டுல வரும் ஸ்வதர்மம்னா என்னதுன்னு வரும். எஸ், நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாள் மாதாஜி. வண்டர்ஃபுல், வெரி நைஸ். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ரஞ்சினி மாதாஜி படிக்கிறா? 32ல இருந்து 35 மாதாஜி படிக்கிற மாதாஜி. படிங்க. எவ்வளவு மாதாஜி? 32ல இருக்கிற மாதாஜி. 32ல இருந்து 35. கிம் நோ ராஜேன கோவிந்த கிம் போகிய ஜைவ தேன வா ஏஷாம் அர்த்தே காங்கேஷு தம் நஹ ராஜ்யம் போக சுகானி ச தாகிமேவாஸ்திதா தாமிமேவஸ்திதா யுத்தே பிரணமாமஸ்தித்வா பிராணாம் த்யக்த்வா தனானி ச ஆச்சார்ய பித்ர புத்ரா ததைவ ச பிதாமகாः மாதுலா ஸ்வசூரா பௌத்ராः ஷாலா சம்பந்தினஸ்ததா ஏதான்ன ஹந்துமிச்சாமி இக்னோதபி மதுசூதன மனோதோபி
நம்ம மாதாஜி சொல்லுங்க ஒரு வாட்டி சிஎன்ஓபி சொல்லுங்க. சிஎன்ஓபி போட்டா எப்படி இருக்கும்? குனோதோபி குனோ. इग्नोतोऽपि मधुसूदन अभित्रैलोक्य राजस्य एतो किं नु महीकृते निहत्य धातुराष्ट्रनः का प्रीति स्यात् सनातन. ஹரிபோல். நல்லா படிக்கிறாளே மாதாஜி, என்னன்னு படிச்சாள் இவ்வளோ ஸ்லோகம்லாம்? மாதாஜி சொல்லி தராங்க மாதாஜி எங்களுக்கு. வெரி குட் வெரி குட், நல்லா படிக்கிறாள், வெரி குட். 12 o'clock ஒரு இது கிளாஸ் சொல்லி தராங்க. மாதாஜி. ஆமா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே நல்லா படிக்கிறாள். நான் இந்த மாதாஜி ஃபர்ஸ்ட் டைம் நான் கேக்குறேன் இங்க நம்ம கிளாஸ்ல. இங்க வந்திருக்கேன் இல்லையா மாதாஜி ஃபர்ஸ்ட் டைம், அதனால. செகண்ட் டைம் மாதாஜி. செகண்ட் டைம் படிச்சல இதுக்கு முன்னாடியும் நான் ஆமா நேத்து படிச்ச மாதாஜி. கொஞ்சம் அவசரப்பட்டு படிச்சது கூட. ஏன் அவசரப்படுற படாத அப்படின்னு உங்களதான் சொன்னேனா? ஓகே ஓகே, கரெக்ட் கரெக்ட். படிங்க படிங்க. என்ன பலன்? என்ன பலன்? நக நமக்கு, ராஜ்யேன ஆட்சியினால், கோவிந்த கிருஷ்ணரே. கிம் என்ன, யோ போகைஹி இன்பம், ஜீவித்தேன வாழ்வதால், வா அல்லது, ஏஷாம் யாருக்காக, அர்த்தே பொருட்டாக, காக்ஷிதம் விரும்பி, நக நம்மால், ராஜ்யம் ஆட்சி, போகாக உலகின்பம், சுகாணி எல்லாம் மகிழும், ச மற்றும் தே அவர்களுக்கெல்லாம், இமே இந்த, அவஸ்திதாக நிலை பெற்ற, யுத்தே இப்போர்க்களத்தில், பிராணானாம் உயிர்களை, இக்வா பிராணான் உயிர்களை, இக்வா விட்டு, தானானி செல்வங்களை, ச மேலும், ஆச்சாரியர்கள், பித்ர தந்தையர், புத்திராக படிச்சாள். பட் சாரி இல்ல மாதாஜி. இல்ல இன்னைக்கு ஆக்சுவலி நீங்க வந்து நல்லா கிளியரா படிச்சாள். அப்ப எனக்கு அது கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இல்லாட்டி நீங்க இப்ப இந்த ஒரு மாதிரி படிப்பீங்க, அதுல கொஞ்சம் மிஸ்டேக் வரும், திரும்பி அதை ரிப்பீட் பண்ணுவீங்க இல்லையா? அந்த மாதிரிதான் உங்களோட எப்பவுமே. இன்னைக்கு அழகா படிச்சாலே, நல்லா படிக்கிறாளே நினைச்சேன். ஸ்லோகெல்லாம் ரொம்ப நல்லா படிச்சு. பிதரக தந்தையார், புத்திராக மகன்கள், ததா மட்டுமன்றி மேலும், ஏவ நிச்சயமாக, ச மேலும், பிதாமகாக பாட்னார்கள், மாதுலாக தாய் மாமன்கள், பசுரா மாமனார்கள், பௌத்ரா பேரன்கள், ஷியாலா மைத்துனர்கள், சம்பந்தின உறவினர்கள், ததா உடன், ஏதான் இவர்களை எல்லாம், ந என்றும் இல்லை, ஹந்தும் கொல்ல, இச்சாமி எனக்கு விருப்பம், இக்னத கொல்லப்படுவதால், அபி கூட, மதுசூதன மது என்ற அரக்கனை கொன்றவன் கிருஷ்ணரே, அபி ஆனாலும் கூட, திரைலோக்கிய மூ உலகிற்குள் ராஜ்ய ஆட்சிக்காக, ஹேதோ மாற்றத்தில், கிம் நு சொல்வதற்கு என்ன இருக்கிறது, மகிகிருதே நாட்டிற்காக, நிகத்யா கொலை புரிந்து, திருதராஷ்டிரன் புதல்வர்கள், நக நமது, கா என்ன, பிரீதிஹி இன்பம் சியாத் இருக்க போகிறது, ஜனார்த்தனக எல்லா உயிர்களையும் பாதுகாப்பவரே. மொழிபெயர்ப்புக்கும் வழங்கிய ஸ்ரீல பிரபுநாதர் அவர்களுக்கு ஜே. கோவிந்தரே, ஆட்சி மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையே கூட யாருக்காக நாம் விரும்புகின்றோமோ அவர்களே இப்போர்க்களத்தில் அணிவகுத்திருக்க, அவற்றை அடையாளம் என்ன பலன் போகின்றதே. மதுசூதரே, ஆச்சாரியர்கள், தந்தையர், பிள்ளைகள், பாட்டனார்கள், மாமனார்கள், பேரன்கள், மைத்துனர்கள் மற்றும் இதர உறவினர்கள் அனைவரும் தங்கள் வாழ்க்கையும் செல்வத்தையும் இழக்க தயாராக என் முன் நின்றிருக்க, அவர்கள் என்னை கொள்ளலாம் என்ற பட்சத்திலும் நான் ஏன் அவர்களை கொல்ல விரும்ப வேண்டும்? உயிர்களை எல்லாம் காப்பவரே, இந்த பூமி ஒரு புறம் இருக்கட்டும், மூலகமும் கிடைப்பதாயினும் நான் இவர்களுடன் போர் புரிய தயாராக இல்லை. திருதராஷ்டிரன் மகன்களை கொள்வதால் நாம் எந்தவித ஆனந்தத்தை அனுபவிக்கப் போகிறோம்? பொருளுரை. கிருஷ்ணரை அர்ஜுனன் கோவிந்தர் என்று அழைத்தான். ஏனெனில் அவரே புலன்களும் பசுக்களும் இன்பமளிப்பவர். அவரே புலன்களுக்கும் பசுக்களுக்கும் இன்பம் அளிப்பவர். இந்த விசேஷமான வார்த்தையை உபயோகிப்பதன் மூலம் தனது புலன்களை எது திருப்தி செய்யும் என்பதை கிருஷ்ணர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அர்ஜுனன் குறிப்பிடுகிறான். ஆனால் கோவிந்தர் நமது புலன்களை திருப்தி செய்வதற்காக அல்ல. நாம் கோவிந்தரது புலன்களை திருப்தி செய்ய முயன்றால்
நமது சொந்த புலன்களை தாமாகவே திருப்தி அடைகின்றன. ஜட வாழ்வில் ஒவ்வொருவரும் தத்தமது புலன்களை திருப்தி செய்ய விரும்புகின்றனர். மேலும் அத்திருப்திக்கு தேவையற்றவற்றை கடவுள் அளிக்க வேண்டும் என்று அத்திருப்திக்கு தேவையானவற்றை கடவுள் அளிக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஜீவன்களின் தகுதிக்கேற்றவாறு அவரது புலன்களை இறைவன் திருப்தி செய்வாரே அன்றி அவரை பேராசைப்படுமளவிற்கு அல்ல. அவர்கள் பேராசைப்படுபவர்களுக்கு அல்ல. ஆனால் ஒருவன் மாற்று வழியை பின்பற்றும் பொழுது, அதாவது தன் சுய புலன்களை திருப்தி செய்ய விரும்பாமல் கோவிந்தரின் புலன்களை திருப்தி செய்ய முயலும் பொழுது, கோவிந்தரின் கருணையால் ஜீவனின் எல்லா ஆசைகளும் நிறைவேறுகின்றன. அர்ஜுனனுக்கு குலத்தினரோடும் உறவினர்களோடும் உள்ள ஆழமான பாசம் அவர்கள் மீது இயற்கையாகவே அவனுக்குள்ள இரக்கத்தால் இங்கே சற்று வெளிப்படுகிறது. எனவே அவன் போர் புரிய தயாராக இல்லை. தனது செல்வத்தை நண்பர்களுடனும் உறவினர்களுடன் காட்ட அனைவரும் விரும்புவர். ஆனால் போர்க்களத்தில் அனைத்து உறவினர்களும் நண்பர்களும் கொல்லப்பட்ட பின் வெற்றியினால் தனக்கு வரும் செல்வத்தை பகிர்ந்து கொள்ள முடியாது என அச்சமுற்றான் அர்ஜுனன். உலக வாழ்வில் ஒரு சிறந்த உதாரணம் இது. தெய்வீக வாழ்வே இதிலிருந்து வேறுபட்டதாகும். பக்தன் இறைவனின் விருப்பங்களை திருப்தி செய்ய விரும்புவன் என்பதால் அவர் விருப்பப்பட்டால் அவரது சேவைக்காக எல்லா விதமான செல்வத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியும். அவர் விரும்பாவிடில் ஒரு பைசாவையும் ஏற்க கூடாது. அர்ஜுனன் தன் உறவினர்களை கொல்ல விரும்பவில்லை. அப்படியே அவர்களை கொல்லும் அவசியம் இருந்தால் கிருஷ்ணர் தாமே அவர்களை கொல்லட்டும் என்று விரும்பினான். போர்க்களத்திற்கு வரும் முன்னரே அவர்கள் எல்லோரையும் கிருஷ்ணர் கொன்றுவிட்டார் என்பதையும், தான் வெறும் கருவியாக செயல்பட வேண்டியவனே என்பதையும் அவன் அறியவில்லை. அவ்வுண்மையை பின்வரும் அத்தியாயங்களில் காணலாம். இறைவனின் இயல்பான பக்தனான அர்ஜுனன் விஷமிகளான சகோதரர்களை எதிர்க்க விரும்பவில்லை. ஆயினும் அவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்பது பகவானின் திட்டம். தவறு செய்பவர்களை பக்தன் பழிவாங்குவதில்லை. ஆனால் தீயவர்களால் பக்தனுக்கு செய்யப்படும் கொடுமைகளை பகவான் சகித்துக் கொள்வது இல்லை. தனக்கு தீங்கிழைப்பவரை கூட பகவான் மன்னிக்கலாம். ஆனால் தன் பக்தர்களுக்கு தீங்கிழைப்பவர் எவரையும் அவர் மன்னிப்பதே இல்லை. எனவே அர்ஜுனன் மன்னிக்க விரும்பிய போதிலும் தீயவரை அழிப்பதில் பகவான் தீர்மானமாக இருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிரிப்புதான் வருது இல்ல? ஏன்னா பாவம் அர்ஜுனன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சுபாவம், நம்மள மாதிரி ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங். அவர் வந்து என்னுடைய நீங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ணோம், நான் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்றேன் மாதாஜி. கிருஷ்ணரை அர்ஜுனன் கோவிந்தா என்று அழைச்சான். ஏன்னா அவரே புலன்களையும் பசுக்களையும் வந்து இன்பம் அளிப்பவர். இந்த வார்த்தையை உபயோகிப்பது மூலம் நம்மளுக்கு எப்படி தெரியுதுன்னா, திருப்தி புலன்களை வந்து எது திருப்தி செய்யும் என்பதை கிருஷ்ணர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அர்ஜுனன் வந்து நம்மளுக்கு குறிப்பிடுகிறான். கோவிந்தன் நமது புலன்களை திருப்தி செய்வதற்கு அல்ல, கோவிந்தனது புலன்களை நம்ம திருப்தி செய்திருக்காங்க. அவருடைய இதை வந்து புலன்களை வந்து திருப்தி செய்ய முயன்றால் நமது சொந்த புலன்களை தாமாகவே நம்ம திருப்தி செய்துக்கலாம் அப்படின்றது இதுல தெரியுது. ஜட வாழ்வில் ஒவ்வொருவரும் தத்தமது புலன்களை திருப்தி செய்ய விரும்புகின்றனர். மேலும் படிக்காதுங்க, அப்புறம் நிறைய நீண்டுட்டே போகும். ஜஸ்ட் ஒரு ஜஸ்ட் மாத்திரம் சொன்னா போறோம். திரும்பி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மாத்திரம். கோவிந்தன் புலனை திருப்தி செய்ய முயலும் பொழுது கோவிந்தனது கருணையால நம்மளுடைய புலனை வந்து செய்வாரு. அர்ஜுனன் குலத்தோடு உறவினர்களோடு வந்து ரொம்ப வந்து பாசமா இருக்கிறாரு. அதனால வந்து அவர் யாரையும் கொல்லணும் இது பண்ணணும்ன்ற ஆசை அவருக்கு கிடையாது. நம்ம சொந்த இவங்களையும் வந்து கொண்டுட்டோம்னா நம்ம வெற்றி பெற்று ஒன்னும் பிரயோஜனம் ஒண்ணுமே இல்லையேன்ற இது வந்து இதுல திருப்திப்படுத்த முடியாதுன்றது இது சொல்றாரு அவரு. அதாவது அவர் விரும்பினால், கடவுள் விரும்பினா வந்து ஒரு பைசாவையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஒரே நிமிஷம். அவரது சேவைக்காக எல்லா விதமும் செல்வத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். அவர் வந்து விரும்பாவிட்டால் ஒரு பைசா கூட ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. அர்ஜுனன் தன் உறவினை கொல்ல விரும்பவே இல்லை. கொல்லணும்னு அதாவது இவர் கொல்லணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணரை இது பண்ணிருக்கலாமே. ஆனா அவங்க இதுக்கு போர்க்களத்துக்கு வரதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாம் வந்து கருவியாக இது பண்ணி அவங்க எல்லாம் இறந்துட்டாங்கன்றது இவருக்கு தெரியல. அவர் ஒரு கருவியாக யூஸ் பண்ணி எல்லாரையும் இது பண்ணிட்டாருன்றது இதுல இவர் தெரியவே இல்லை. அர்ஜுனனுக்கு தான் வெறும் ஒரு இறக்க வச்சுட்டார். இப்போ சும்மா இவர் கருவியாக தான் யூஸ் பண்ண போறார். ஒரு கருவியாக தான் யூஸ் பண்ண போறார். ஆல்ரெடி கிருஷ்ணர்லாம் அவரோட எல்லாம் டெஸ்டினி இஸ் டிஸ்டைன்டு சொல்லுவாங்களே, எல்லாம் அவங்களோட டெஸ்டினி எல்லாம். ஏன்னா அவங்க எப்ப தப்பு காரியத்துல ஈடுபட்டாங்களோ அப்பவே அவங்களுடைய மரணம் நிச்சயம். இது ஒன்லி ஒரு போருங்கிறது ஒரு பேரு அளவுக்கு ஒரு டிராமா மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அதுல அர்ஜுனன் வந்து ஒரு ஜஸ்ட் நீ வந்து அம்பே அவ்வளவுதான், ஒரு கேரக்டர் to kill the other parties. அதுக்கு வந்து நிமித்த மாத்திரம். இது வந்து ஒரு கருவியா தான் அவர் என்ன யூஸ் பண்றாருன்னு அவருக்கு தெரியல. அர்ஜுனனுக்கு அது தெரியல.
ஏன்னா இவன் பக்தி கொல்றான்னு நினைச்சுட்டு இருக்கான். அது நான்லாம் ஆமா. நான் கொல்றது கிடையாது. கிருஷ்ணா இஸ் ஆல்ரெடி killed them. என்ன அர்த்தம்? இன்னும் few ஹவர்ஸ்ல அவங்க எல்லாம் இறந்து போறாங்க அப்படி. சொல்லுங்க. அடுத்தா முடிச்சு. பக்தர் வந்து தீங்கு இழைப்பவரை அவர் மன்னிப்பதே இல்லை. எனவே அர்ஜுனன் வந்து அது இம்பார்ட்டன்ட். தீயவரை அழிப்பதில் பகவான் வந்து ரொம்ப தீர்மானமாக இருக்கிறாருன்றது இந்த இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல். வெரி நைஸ். தேங்க்யூ மாதாஜி. பிரபுஜி படிங்க. 1.36 கிருஷ்ணமூர்த்தி ஹரே பிரபுஜி. கிருஷ்ண மாதாஜி. பாபமேவாஸ்ரயேத் ஸ்வான் ஹத்வை தனாத தாயினஹ தஸ்மான்னாஹ வயம் ஹந்தும் தாதராஷ்டான் பாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஹ சியாம மாதவ. ஹரே கிருஷ்ண என்ன மாதாஜி. சொல்ற? ஸ்வஜனம் ஹி கதம் பாப்பம் கதம் ஹத்துவா அப்படின்னா என்னது? என்னுடைய மனிதர்களே, என்னுடைய ரிலேட்டிவ்ஸே வந்து இறந்து போயிட்டேன்னா கதம் சுகினக, எப்படி எனக்கு வந்து சுகம் கிடைக்கும்? ஷியாம மாதவா, எப்படி எனக்கு வந்து சுகம்? பாவம், இன்னசென்டா கேட்கிறார் அவர். படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. பாபம் பாவங்கள் ஏவ நிச்சயமாக ஆசிரயேத வந்தடையும், அஸ்மா நன்மை, ஹத்வா கொல்வதால், ஏதான் இவர்களை எல்லாம், ஆததாயினஹ கிராமக்காரர்கள், தஸ்மாத் அக்கிரமக்காரர்கள், கிராமம் எல்லாம் அக்கிரமக்காரர்கள், தஸ்மாத் அதனால், ந என்றுமில்லை, அர்ஹா தகுதியுடைய, வயம் நாம், ஹந்தும் கொல்ல, தர்தராஷ்டிரனின் மகன்கள், சுபாந்தவான் நண்பர்களுடன், சபாந்தவான் ஜனம் உறவினர்கள், ஹி நிச்சயமாக, கதம் எவ்வாறு, ஹத்வா கொள்வதால், சுகினஹ மகிழ்ச்சி, சியாம நாம் அடைவோம், மாதவ அதிர்ஷ்ட தேவதியின் நாயகரே கிருஷ்ணரே. மொழிபெயர்ப்பு வழங்கிய ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரன் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுவதில் நமக்கு சரியல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? நமக்கு என்ன லாபம்? இதனால் நமக்கு என்ன லாபம்? பொருளுரை. வேத விளக்கங்களின் வேத விதிகளின்படி அக்கிரமக்காரர்கள் 6 வகையினர். விஷம் கொடுப்பவர், வீட்டுக்கு நெருப்பு வைப்பவர், பயங்கர ஆயுதங்களால் தாக்குபவர், செல்வத்தை கொள்ளையடிப்பவர், பிறர் நிலத்தை ஆக்கிரமிப்பவர், பிறர் மனைவியை கடத்தி செல்பவர். இந்த அக்கிரமக்காரர்களை உடனே கொல்லலாம், அதனால் பாவம் ஏதுமில்லை. இவ்வாறு அக்கிரமக்காரர்களை கொல்லுவதில் எல்லா சாதாரண மனிதர்களுக்கும் பொருந்தும். ஆனால் அர்ஜுனன் சாதாரண மனிதன் அல்ல. அவன் குணத்தால் சாதுவான இருந்ததால் அவர்களிடம் நற்குணங்களோடு உறவு கொள்ள நினைத்தான். இருப்பினும் இவ்வாறாக சாதுத்தனம் ஒரு சத்திரியனுக்கு உரியதல்ல. ஆட்சியில் இருக்கும் பொறுப்பான மனிதன் சாதுவின் குணங்களுடன் இருக்க வேண்டும் என்ற போதிலும் கோழையாக இருக்கக்கூடாது. உதாரணமாக, பகவான் ராமரிடம் சாதுவின் குணங்கள் பொருந்திய காரணத்தால் இன்றும் மக்கள் அவரது அரசாங்கத்தில் ராமராஜ்யத்தில் வாழ விரும்புகின்றனர். ஆனால் பகவான் ராமர் ஒருபோதும் கோழைத்தனத்தை காட்டவில்லை. ராமரின் மனைவி சீதையை கடத்தி சென்ற ராவணன் அவருக்கு அக்கிரமம் இழைத்தவனாவான். அதனால் அவர் அவனுக்கு உலக சரித்திரத்தில் இணையற்ற தேவையான பாடத்தை நன்கு கற்பித்தார். இருப்பினும் அர்ஜுனனின் விஷயத்தில் அக்கிரமக்காரர்கள் வித்தியாசமானவர்கள். சொந்த பாட்டனார், சொந்த ஆச்சாரியார், நண்பர்கள் மற்றும் பேரன்கள் முதலியோர் என்பதை கருத வேண்டும். அதனால் அவர்களின் மீது சாதாரண அக்கிரமக்காரர்களின் மீது தீவிர நடவடிக்கை எடுப்பது போல செயல்படக்கூடாது என்று அர்ஜுனன் எண்ணினான். அதற்கும் மேலாக சாதுக்கள் மன்னிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகின்றனர். எந்த அரசியல் அவசர நிலைமையை கூட சாதுக்களை பொறுத்தவரையில் இத்தகைய அறிவுரைகளே முக்கியமானவை. அரசியல் காரணங்களுக்காக சொந்த உறவினர்களை கொள்வதை காட்டிலும் நற்குணங்களையும் தர்மத்தையும் அடிப்படையாக கொண்டு
அவர்களை மன்னித்து விடுதல் சிறந்தது என்று அர்ஜுனன் எண்ணினான். அர்ஜுனன் தற்காலிகமான உடல் சுகத்திற்காக கொலை செய்வதை அவன் லாபம் என்று கருதவில்லை. ராஜ்யங்களுக்கும் அவற்றினால் பெறப்படும் சுகங்களும் நிலையானவை அல்ல. அவ்வாறு இருக்க உறவினர்களை கொள்வதன் மூலம் தனது சுய வாழ்க்கைக்கும் நித்திய விடுதலைக்கும் ஏன் ஆபத்தை தேடிக் கொள்ள வேண்டும்? இவ்விஷயத்தில் மாதவ அல்லது அதிர்ஷ்ட தேவதையின் கணவர் என்று கிருஷ்ணரை அர்ஜுனன் அழைப்பதும் மிக முக்கியமானதாகும். அதிர்ஷ்ட தேவியின் கணவரான அவர் இறுதியில் துரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய செயலை செய்யும்படி தன்னை தூண்டக்கூடாது என்று அர்ஜுனன் சுட்டிக்காட்ட விரும்புகின்றான். கிருஷ்ணர் யாருக்குமே துரதிர்ஷ்டத்தை கொடுப்பவர் அல்ல என்பதால் அவரது பக்தர்கள் விஷயத்தில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி இதுல என்ன சொல்றார்? என்னெல்லாம் எப்படியெல்லாம் கன்ஃபியூஸ்டா இருக்கான் அர்ஜுனன் பாவம். இவரு ஆக்சுவலாவே இவரோட மனநிலை எப்படின்னு கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ண நம்ம கீழே ஸ்க்ரால் பண்ண ஓகே ஸ்க்ரோல் பண்ணுமா? ஸ்க்ரோல் பண்ண சொன்னடா. ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி இருக்கு என்னோட புக்ல இருக்கு. இல்ல ஓகே. எப்படின்னாக்க நமக்கு சொல்லப்படுகிறது இந்த 6 வகையான அக்கிரமக்காரர்கள் இந்த உலகத்துல யாரா இருந்தாலும் யாரும் கேட்க வேண்டாம், கொன்னுடலாம். இந்த மாதிரி விஷம் கொடுப்பாரு அடுத்த வாழ்க்கை, இந்த மாதிரி வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறது, இந்த மாதிரி ஆயுதங்களை தாக்குவா, அதே மாதிரி செல்வத்தை கொள்ளடிக்கிறது, அவருடைய நிலத்தை ஆக்கிரமிக்கிறது, அவருடைய அடுத்தவாளுடைய மனைவியை கடத்துறது, இந்த மாதிரி பண்றவாளை யாரும் கேட்க வேண்டாம், கொன்னுடலான்னு சாஸ்திரமே சொல்றதுனால இது எல்லாத்துக்கும் பொருந்தும். இது யாரும் கேட்கணும்னு அவசியமே இல்லைங்கிறது இதுல நமக்கு புரியுது. அதே மாதிரி அர்ஜுனன் என்ன நினைக்கிறாருன்னா, இவெல்லாம் நம்ம சொந்தக்காரால இருந்தாலும் நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாமே இருக்கிறதுனால இவெல்லாம் கொள்றது தப்புன்னு இவன் நினைக்கிறான். சாஸ்திரத்தை பத்தி இவன் யோசனை பண்ண முடியாது. ரொம்ப கருணையா இருக்கான். கருணையா இருக்கணும் அவசியம் ஓகே. ஆனா சத்திரியம் தர்ம நியாய தர்மத்தையும் பார்க்கணும். அதனால தப்புன்னு வந்தா ஆச்சாரியர்களையும் கொள்ளலாங்கிறதா நம்ம இது புரிஞ்சுக்கலாம். எனக்கு நம்ம இதுலயும் பாக்குறோம், இந்த வாமன் அந்த அவதாரத்திலயும் பார்த்தோம். இல்லைனாக்க சுக்கராச்சாரியர் பேச்சு கூட அவன் கேட்கலங்கிறது இதுல எனக்கு புரியுது ஆக்சுவலா. அதனால இது மாதிரி ஒரு அக்கிரமம் பண்றவளை நம்ம யோஜனை பண்ணிட்டு இருக்க கூடாது. கொண்டு வரணும். நம்ம சத்திரியனால அந்த குணத்தை யூஸ் பண்ணணும். இல்லைனாலும் சத்திரியான குணம் சத்திரியான சும்மா இருக்க முடியாதுங்கிறத அவன் புரியல. அந்த க்ஷணத்துல அவனுக்கு அதுதான் சொல்லப்படுகிறது. சொந்த பாட்டனார், ஆச்சாரியார், நண்பர்கள், மகன்கள், பிறன்கள் இதெல்லாம் மேல கருணையா இருக்கிறது as long as they are இந்த மாதிரி நியாயம் தர்மமா இருந்தா ஓகே. அந்த மாதிரி அதர்மம் பண்றவளை யாரா இருந்தாலும் ஒரு பொறுத்துன்னு இருக்கிறது சத்திரியனுக்கு அழகல்ல. ஏன்னாக்க அவன் நாட்டை பாதுகாக்கலாம், அவ அதே மாதிரி மக்கள் மேலையும் பண்ணிடுவான். அதனால அவளை விட்டு வைக்கப்படாதுங்கிறத இது புரிஞ்சுக்கணும். அதை அவர் அது புரிய வைக்கிறாரு கிருஷ்ண பகவான். அதான் அந்த விஷயத்துல அதிர்ஷ்ட தேவியின் கணவரான அவர் எப்படி இந்த மாதிரி துரதிர்ஷ்டத்தை கொடுக்க முடியுங்கிறத சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. எஸ், யார் படிக்கிறா? லலிகா மாதாஜி படிக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 37 to 38. यद्यप्येद न पश्यन्ति लोभो भगत चेतसः कुलक्षय कृतं दोषं मित्रद्रोह च पादकम् कथं न ज्ञेयम् अस्माभिः पापात् अस्मान् निवर्तितं कुलक्षय कृतं दोषं प्रपश्यतिर्जनार्दन. யதி இருந்தால் அபி கூட ஏதே அவர்கள் ந இல்லை பஷ்யந்தி பார்க்க லோப பேராசையால் உபகத வெல்லப்பட்ட சேதச இதயங்கள் குலக்ஷய குலத்தை அழிப்பதில் கிருதம் செய்த தோஷம் தீங்கு மித்ர துரோகே நண்பர்களுக்கு துரோகம் ச மேலும் பாதகம் பாவ விளைவுகள் கதம் ஏன் ந இல்லை ஏயம் இதை அறிய அஸ்மாபி நம்மால் பாபாத் பாவங்களில் இருந்து அஸ்மாத் இவர்கள் நிவர்த்தித்தும் விடுபட குலக்ஷய குலநாசத்தால் கிருதம் செய்த தோஷம் குற்றம் பிரபஷ்யன்
பிரபஷ்யத் பி காணக்கூடியவர்களால் ஜனார்தன கிருஷ்ணரே. மொழிபெயர்ப்பு பொருளரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதற்கு ஜே. ஜனார்தனரை, பேராசையால் இதயத்தை இழந்த இம்மனிதர்கள் நண்பர்களுக்கு துரோகம் செய்வதையும் குலநாசம் செய்வதையும் பாவம் என்று அறியவில்லை. ஆனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் இப்பாவ செயல்களில் ஈடுபட வேண்டும்? பொருளுரை. போட்டியாளர்களால் சூதாட்டத்திற்கோ போருக்கோ அறைகூவப்பட்டால் சத்திரியன் மறுக்கக்கூடாது. எனவே இந்த நியதிப்படி துரியோதனனின் கும்பலால் சவால் விடப்பட்டிருக்கும் அர்ஜுனன் போரை மறுக்க முடியாது. இதன் தொடர்பில் இத்தகைய சவாலின் விளைவுகளை காண முடியாமல் மறுதரப்பினர் குருடர்களாக இருப்பதாக கருதினான் அர்ஜுனன். அதே சமயம் இதன் தீய விளைவுகளை காணக்கூடிய அர்ஜுனனால் இச்சவாலை ஏற்க முடியவில்லை. விளைவு நன்மையாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே கடமை ஒருவனை கட்டுப்படுத்த முடியும். விளைவு தீயவையாக இருந்தால் கடமை எவரையும் கட்டி போட முடியாது. இது போன்ற நன்மை தீமைகள் எல்லாவற்றையும் சிந்தித்து பார்த்த அர்ஜுனன் போர் புரிவதில்லை என்று முடிவு செய்தான். போறது அப்புறம் முடிவு செய்தான். பேசாம சன்னியாசம் வாங்கிட்டு காட்டுக்கு போலான்னு நினைச்சிருந்தான். எல்லாம் உனக்கு ஒரே கன்ஃபியூஷன். சொல்லுங்க மாதாஜி, நீங்க சொல்லுங்க. இப்போ சத்திரிய விதிப்படி ஒருத்தர் போட்டி, அதாவது ஆப்போனண்டால சூதாட்டத்துக்கோ போருக்கா கூப்பிட்டாங்கன்னா அவங்க மறுக்க கூடாது. அவங்க அந்த இதுல போய் ஈடுபட்டுதான் ஆகணும். அதனால துரியோதனன் சவால் விட்டுருக்கான். சோ அதனால இவன் அந்த போரை மறுக்க முடியாது. அப்படியே இவனே சொல்லிக்கிறான், இந்த ஆப்போனன்ட் ரொம்ப குருடர்களாக இருக்காங்க, அதோட விளைவு பத்தி கூட தெரியாம இப்படி பண்றாங்களேன்னு அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு வேதனை. அதே சமயம் இந்த தீய விளைவுனால இந்த சவாலை ஏற்க முடியவில்லை. சோ அதோட விளைவை பத்தி அர்ஜுனன் நினைச்சு பாக்குறான். இது எவ்வளவு மோசமான விளைவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால போர் புரிய வேண்டாம். ஒரு விளைவு நமக்கு நன்மையா நடக்கிறது பட்சத்துல ஓகே, கடமையை நம்ம செய்யலாம். இதே அது தீய விளைவுன்னு தெரிஞ்சா அதுக்கு நம்ம எதிர்த்து நம்ம செயல்படலாம்னு அர்ஜுனனோட தாட்ல நல்ல பிள்ளைல அவன். இதெல்லாம் படிக்கும்போது ஆக்சுவலி நமக்கே தோணும், அவன் சொல்றது கரெக்ட் தானே, நியாயமா தான் அவன் பேசுறான் இல்லையா, கரெக்டா தான் சொல்றான். சண்டை போடாதீங்க இல்லையா, அப்படித்தானே நம்ம எல்லாம் நம்மள அப்படித்தானே வளர்த்திருக்காங்க. போய் சண்டை போட்டுட்டு வாங்கலாம் சொல்லுவாங்களா? யாரையும் விட்டு கொடுத்துடும், வேண்டாம் போ, அவங்க அந்த சங்கம் வேண்டாம் அப்படின்னு. அவனும் அதே மாதிரிதான் இருக்கா, வேண்டாப்பா நான் பாட்டு விட்டுட்டு போயிடுறேன். ஆனா அப்படி கிடையாதே. அப்புறம் என்னம்மா அப்படி சொல்லிட்டீங்களா? அதனால அவங்க அந்த கம்பேஷனேட்னால போர் புரிய வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. கரெக்ட். ஓகே, இன்னொன்னு படிக்கிறீங்களா? அதுக்கப்புறம் சாஸ்திரத்தை படிக்கட்டும். பதம் 39. குலக்ஷய பிரணஷ்யந்தி குல தர்ம சனாதனாக தர்மி நஷ்டே குலம் கிருஷ்ணம் அதர்மோ அபிபவத்யுத. குலக்ஷயே குலத்தை அழிப்பதில், பிரணஷ்யந்தி அழிவடைகிறது, குல தர்மங்கள், சனாதனா நித்தியமான, தர்மே தர்மத்தில், நஷ்டே நஷ்டத்தில், குலம் கிருஷ்ணம் மொத்தமாக, அதர்மம், அபிபவதி மாற்றம் அடைகிறது, யுத கூறப்படுகின்றது. மொழிபெயர்ப்பு பொருளரை வழங்கி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதற்கு ஜே. குலம் அழிவடைவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகின்றது. இதனால் வம்சத்தில் மீண்டு இருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுவார்கள். பொருளுரை. வர்ணாசிரம வழிமுறையில் குடும்ப அங்கத்தினர்கள் முறையாக வளர்ந்து ஆன்மீக தகுதிகளை பெறுவதற்காக பல்வேறு அறப்பழக்கங்கள் உண்டு. பிறப்பு முதல் இறப்பு வரை செய்யக்கூடிய இது போன்ற தூய்மைப்படுத்தும் சடங்குகளுக்கு பெரியோரே பொறுப்பு. ஆனால் மூத்தோர் மரணம் அடைந்தால் இது போன்ற தூய்மைப்படுத்தும் குல பண்பாடுகள் நின்று விடலாம். எஞ்சியிருக்கும் இளைய தலைமுறை அதர்ம செயல்களில் ஈடுபட்டு ஆன்மீக விடுதலைக்கான தங்கள் வாய்ப்பை இழக்கலாம். எனவே எந்த நோக்கத்திற்காகவும் குலத்தின் முதியோர்களை அழித்தல் கூடாது. இந்த போர் புரியுறது குடும்ப பெரியவங்க தான் நம்மளுக்கு எல்லாருமே சொல்லுவாங்க மாதாஜி, அடுத்தடுத்த ஜெனரேஷன். சோ இந்த போர்ல நான் எல்லாம் பெரியவங்க, அவங்களுக்கு எல்லாம் ஆன்மீக பழக்கம் அறப்பழக்கம் எல்லாம் இருக்கிறது. அவங்களை கொன்னுட்டா அடுத்து வர ஜெனரேஷன் எதையுமே கத்துக்க முடியாம போயிடும் அப்படின்னு அர்ஜுனன் ரொம்ப வருத்தப்படுறாங்க மாதாஜி. வெரி நைஸ்.
சோ நைஸ். ஒரு டாபிக்காவும் சொல்றான், எவ்வளவு திங்க் பண்றான். எஸ் அஸ்வதா மாதாஜி ஒரு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்கம்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதர்மாபி பவத் கிருஷ்ண பிரதுஷ்யந்தி குலஸ்திரியः ஸ்திரீஷு துஷ்டாஷு வார்ஷ்ணேய ஜாயதே வர்ண சங்கரः. அதர்மம் அபிபவாத் உச்சமடைவதால் கிருஷ்ணரே பிரதுஷ்யந்தி களங்கமடைகின்றனர். குலஸ்திரியக குடும்ப பெண்கள், ஸ்திரீஷு பெண்மை, துஷ்டாஷு களங்கமடைவதால், வார்ஷ்ணேய விருஷ்ணி குலத்தவரே, ஜாயத்தே இவ்வாறு ஆகிறது, வர்ண சங்கரக தேவையற்ற சந்ததி. கிருஷ்ணரே, குலத்தில் அதர்மம் தலையெடுக்கும் போது குடும்ப பெண்கள் களங்கமடைகின்றனர். பெண்மையின் சீரழிவால் விருஷ்ணி குலத்தவரே தேவையற்ற சந்ததி உண்டாகிறது. பொருளுரை. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதற்கு ஜெய். வாழ்வில் அமைதி, வளம், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றிற்கான ஆதாரம் மனித சமுதாயத்தில் நன்மக்கள் இருப்பதாகும். நன்மக்கள் தழைத்தோங்குவதன் மூலம் நாட்டிலும் சமூகத்திலும் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். அதற்கு தகுந்தாற்போல வர்ணாசிரம தர்மத்தின் கொள்கைகளை வடிவமைக்கப்பட்டுள்ளன. இத்தகு சமுதாயம் அதன் பெண் குலத்தின் கற்பையும் நம்பகத்தன்மையையும் பொறுத்திருக்கிறது. குழந்தைகளை தவறாக வழிநடத்துதல் எளிது. அதுபோலவே பெண்களும் எளிதில் வீழ்ச்சியடையும் சுபாவம் உடையவர்கள். எனவே குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்களின் பாதுகாப்பு தேவை. பல்வேறு அறச்செயல்களில் ஈடுபடுத்தப்படுவதன் மூலம் பெண்கள் கற்புக்கு புறம்பான தவறான உறவுகளை வளர்த்து கொள்ள சோரம் போக மாட்டார்கள். சாணக்கிய பண்டிதரின் கூற்றுப்படி பெண்கள் அறிவாளிகள் அல்ல, அதனால் நம்பகமானவர்களும் அல்ல. எனவே அவர்களை எப்போதும் பலவிதமான அறம் சார்ந்த குலப்பண்பாடுகளில் ஈடுபடுத்த வேண்டும். அதன் மூலம் அவர்களது கற்பும் பக்தியும் வர்ணாசிரம முறையில் பங்கேற்கத்தக்க நல்ல சமுதாயத்தை தோற்றுவிக்கும். இத்தகு வர்ணாசிரம தர்மம் சீர்குலையும் போது இயற்கையாகவே பெண்கள் ஆண்களுடன் கலந்து செயல்படுவதற்கான சுதந்திரத்தை பெறுகின்றனர். இதனால் பெண்களின் கற்பு நிலை இழக்கப்பட்டு தவறான உறவுகள் தோன்றி தேவையற்ற சந்ததிகள் என்னும் அபாயத்தை உண்டு பண்ணுகின்றன. பொறுப்பற்ற ஆண்களும் சமுதாயத்தில் சோரத்தை, கள்ள தொடர்புகளை பெருக்குகின்றன. இதனால் மனித சமுதாயத்தில் தேவையற்ற குழந்தைகள் தோன்றி போர், தொற்றுவியாதிகள் முதலிய அபாயங்களை ஏற்படுத்துகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திங்க் பண்றான்ல அர்ஜுனா. எஸ் சொல்லுமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல அர்ஜுனன் பாட்டனார், குடும்பத்துக்கு மூத்தவர்கள் என போர்க்களத்தில் எல்லாமே ஆண்கள், நிறைய ஆண்கள் குடும்பத்துக்கு மூத்தவர்களாகவும் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம கொன்னுட்டோம்னா அந்த சந்ததி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வருத்தப்படுறாரு. இதுல மெயினா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழ்வில் அமைதி, வளம், ஆன்மீக முன்னேற்றம் இது எல்லாத்தோட ஆதாரமுமே மனித சமுதாயத்துல நன்மக்கள் இருந்தாதான் அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி நன்மக்கள் இருக்கிறதுக்கு மெயினா வழிகாட்டுறதுக்கு ஆட்கள் கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே தகுதாற் போல வர்ணாசிரம தர்மத்தோட கொள்கையும் அதுக்கு ஏற்றால் போல தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத்தகைய சமுதாயம் இருக்கிறதுக்கு மெயினான காரணம் பெண் குலத்தோட கற்பு, நம்பகத்தன்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா குழந்தைகளை தவறாக வழி நடத்துறது ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். அது மாதிரியே பெண்களும் ஈஸியா வீழ்ச்சி அடைகிற சுபாவம் உடையவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் வழி நடத்துறதுக்கு கண்டிப்பா குடும்பத்துல மூத்த உறுப்பினர்கள் பாதுகாப்பு கண்டிப்பா தேவை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பல்வேறு அறச்செயல்கள்ல பெண்களை, குழந்தைகளை ஈடுபடுத்தணும். பெண்களோட கற்புக்கு அப்பதான் பெண்கள் கற்புக்கு புறம்பான தவறான உறவுகளை வளர்த்து கொள்ளாம இருப்பாங்க. அதே மாதிரி சாணக்கிய பண்டிதரின் கூற்றுப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் அறிவாளிகள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அறிவு இல்லாதனால நம்பகமானவங்களும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களை எப்பயுமே பலவிதமான அறம் சார்ந்த குல பண்பாடுகள் அதுல ஈடுபடுத்தணும். அப்பதான் அவங்களோட கற்பும் பக்தியும் வர்ணாசிரம முறையில சரியான முறையில இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வர்ணாசிரம தர்மம் சீர்குலையும் போது இயற்கையாவே பெண்களும் ஆண்களும் இருக்கக்கூடாத உறவுகள்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனால பெண்களோட கற்பு நிலை இழக்கப்படுறது மூலமா தவறான உறவுகள் தோன்றி அதன் மூலமா தேவையில்லாத குழந்தைகள் பிறந்து தேவையில்லாத சந்ததியும் உருவாகும். அந்த அபாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்றாரு. பொறுப்பற்ற ஆண்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்களே இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு என்ன அப்படின்ட்டு அவங்களும் தேவையில்லாத உறவுகள்ல ஈடுபடுவாங்க. இதனால மனித சமுதாயத்துல தேவையற்ற குழந்தைகள் சந்ததி தோன்றும். இதன் விளைவா போர், தொற்றுவியாதி இந்த மாதிரி அபாயங்கள்ல ஏற்படும் சொல்லி அர்ஜுனன் பயப்பட்டு சொல்றாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
அந்த மாதிரி வந்து அவசியமில்லாத அந்த மாதிரி குழந்தைகள் எல்லாம் பிறக்கிறதுக்கு என்ன பேரு? வர்ண சங்கர. ரொம்ப இம்பார்ட்டன்ட். சர்டன் வேர்ட்ஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட். இதுக்கு முன்னாடி இந்த ஸ்வஜனம்னா நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ், அப்புறம் குலஸ்திரியக, வர்ண சங்கரக, அப்புறம் என்னது நிறைய அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் வந்து யூ ஹேவ் டு நோட் டவுன். ஓகே, இது என்ன சொல்லுவோம்? ஏன் உங்களுக்கு எல்லாம் கோபம் வரல இப்ப ஸ்திரீகளை போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு? ஹரே கிருஷ்ணா. பெண்களுக்கெல்லாம் வந்து என்னது நம்பி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுபாதர்கிட்ட ஒரு பெண் இது கேட்டதுக்கு பிரபுபாதர் சொன்னாரம்மா மாதாஜி, பக்தியில இருந்துட்டு நீங்க வந்து ஆண் பெண்ணுங்கிறதே முதல்ல அடையாளப்படுத்திக்க கூடாது, நீங்க ஒரு ஆத்மாங்கிறத தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதா ஒரு ஸ்பீச்ல கேட்டேன். அது கரெக்ட் தான். இருந்தாலும் இப்ப நம்மளாம் ஒரு பெண் தானே சொல்றாங்க இல்லையா? நம்மள ஆத்மான்னு எல்லாம் சொல்லி நமக்கு ஒரு பேரை வச்சுதானே மேலா ஃபீமேலான்னு எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா? அப்ப நமக்குள்ள கோபம் வரணும் இல்லையா? ஆக்சுவலி அறிவில்லைன்றாங்க. ஆமா, அறிவில்லைன்றாங்க. ஆமா, இல்ல நாங்க பாகவதெல்லாம் படிப்போம் இல்லையா? அதுலயும் ஒரு மாதாஜி ஆக்சுவலி PhD டாக்டரேட். அவங்க சொல்லுவாங்க தெரியுமா, என்னது இது இப்படி எல்லாம் படிச்சவங்களை பத்தி எல்லாம் இவ்வளவு கீழே ரொம்ப மோசமா எழுதுறாரு அப்படின்னு. அந்த காலத்துல படிக்க மாதாஜி என்னோட புரிதல் மாதாஜி என்னோட புரிதல் என்னன்னாக்கா, இப்ப லேடிஸ் ஜென்ரலாவே சாப்பிட்டா இருப்பா. அதனால வந்து அவளை வந்து இந்த மாதிரி ஒரு தப்பான வழி நடத்தப்பட்டு பிரச்சனை ஆயிடுங்கிறதுனால அவங்களோட சாஃப்ட் நேச்சர் ஏற்பட்டாருன்னு நினைக்கிறேன். அவங்க ரொம்ப மனதளவுல ஸ்ட்ராங். ஆனா யாராவது நல்லா சிரிச்சு பேசி நல்ல தனமா பேசினா அன்பை வந்து பொழியறதுக்கு அவங்க ரெடியா இருப்பாங்க. யாராவது அன்பு கொடுத்தோன்னா அவங்க அப்படியே என்னது சரணாகதி தான். அப்புறம் சோ இவங்களை வந்து ஏமாத்துறது ரொம்ப ஈஸி. பிகாஸ் மனதளவுல அவங்கள ரொம்ப சாஃப்ட் பை நேச்சர். ஆனா டிசிஷன் மேக்கிங்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. சோ அவங்களை வந்து ஈஸியா வந்து குழந்தைகளை எப்படி ஈஸியா ஏமாத்தலாமோ அந்த மாதிரி பெண்களையும் ஏமாத்திடலாம் ஈஸியா. அதனால வந்து அப்ப அது வந்து யாரு பெண்களுக்கு அந்த மாதிரி போட்டிருக்கிறது நமக்கு ஏத்துக்க முடியாத மாதிரி தான் இருக்கும். ஆனா மெயினா அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, பெண்கள் வந்து ஆனா அவங்களுக்கு இதே இதுல கிருஷ்ணர் தான் சொல்றார், அவங்களுக்குள்ள திறமை, அவங்களுடைய பொறுப்புத்தன்மை, பொறுமை இதெல்லாமே நான் தான் கொடுத்திருக்கேன். அவங்களோட அந்த பெண்களுக்கு இருக்கிற பொறுமை இவங்களுக்கு கிடையாது இல்லையா? ஆண்களுக்கு கிடையாது. அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு என்னது, ஆல் தி ட்ரெய்ட்ஸ் ஆர் மென்ட் ஒன்லி ஃபார் ஃபீமேல். அந்த மாதிரி அதுவும் வந்து நான் தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு சொல்றாரு அவர். அதனால இது வந்து நம்ம தப்பா எண்ணக்கூடாது. வேற ஆல் லேடிஸ் ஆல் எல்லாம் இதுதான் ஃபீமேல்ஸ் எல்லாம். ஆனா அவங்க வந்து மனதளவுல கொஞ்சம் வந்து வீக். அதனாலதான் வந்து அவங்களை ஈஸியா வந்து ஏமாத்திடுவாங்க. ஓகே, சோ அதனால நம்ம அப்புறம் வர்ணசங்கரா, தேவையற்ற குழந்தைகள் வந்து தோன்றி போர் மற்றும் தொற்று வியாதிகள் போன்ற அபாயத்தை உண்டு பண்ணும். யாரும் ஐடென்டிஃபை பண்ணலையா? யாரெல்லாம் படிக்கிறது பாக்கி? ஆனந்தி மாதாஜி படிக்கிறீங்களா? மாதாஜி அப்பா என்ன படிக்கலைங்க மாதாஜி? அப்பா படிக்கிறாங்களா? படிக்கட்டும். லோவர் பண்ணிட்டீங்களா? இருந்து பேரே காணும். கீழ இருக்கு. அங்கரோ நரகைவ குலக்னானாம் குலஸ்ய ச பதந்தி பிதரோ சேஷாம் லுப்தபிண்டோதகத்ரியா சங்கர. அதற்கு தேவையற்ற ஜனம் நரக வாழ்விற்கு ஏவ நிச்சயமாக குலக்னானாம் குலநாசம் செய்தவர்களின் குலஸ்ய குடும்பத்தின் ச மேலும் பதந்தி இழிவடைகின்றன பிதரக முன்னோர் ஹி நிச்சயமாக ஏஷாம் அவர்களின் லுப்த நின்று பிண்டம் முதக நீர் கிரியா கர்மம். தேவையற்ற மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். தேவையற்ற ஜனத்தொகை பெருக்கம் குடும்பத்திற்கும் குடும்ப பண்பாட்டை அளிப்போருக்கும் நிச்சயமாக நரக நிலையை ஏற்படுத்துகிறது. அதுபோன்ற சீர்குலைந்த குலங்களின் முன்னோர்கள் வீழ்ச்சியடைகின்றனர். ஏனெனில் அவர்களுக்கு பிண்டமும் நீரும் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் நடப்பதில்லை. பொருளரை பலநோக்கு செயல்களின் சட்டத்திட்டங்களின்படி குடும்பத்தின் முன்னோருக்கு உணவும் நீரும் அளிக்கும் கருமத்தை செய்ய வேண்டும். இந்த சடங்கு விஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் நடத்தப்படுவதாகும். ஏனெனில் விஷ்ணுவின் பிரசாதத்தை உண்பது எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடக்கூடியது. சில வேளைகளில் முன்னோர்கள் பல பாவச் செயல்களின் விளைவுகளால் துயரப்பட்டு கொண்டிருக்கலாம். சிலர் ஸ்தூல உடலை அடைய முடியாமல் தங்களது சூட்சம உடலிலேயே பேய்களாக அலைந்து கொண்டிருக்கலாம். வாரிசுகளின் மூலம் முன்னோர்களுக்கு பிரசாதம் அளிக்கப்படும் போது அவர்கள் பல்வேறு விதமான துன்ப வாழ்விலிருந்தும் பேய் போன்ற நிலைகளிலிருந்தும் விடுபடுகின்றனர். இவ்வாறு முன்னோருக்கு உதவுதல் குலப்பண்பாடாகும். பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்கள் இது போன்ற சடங்குகளை செய்தாக வேண்டும்.
பக்தி தொண்டை பின்பற்றி வாழ்பவர்கள் இத்தகைய செயல்களை செய்ய வேண்டியதில்லை. பக்தி தொண்டை எளிமையாக நிறைவேற்றுவதன் மூலமே பல்லாயிரக்கணக்கான முன்னோர்களை எல்லா துன்பங்களிலிருந்தும் ஒருவனால் விடுவிக்க முடியும். பாகவதத்தில் 11.541 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. தேவர்ஷி பூதாப்திய இந்திருணாம் பித்ருணாம் ந கிங்கரோ நாயம் ருணீஷராஜன் சர்வாத்மனாயாக சரணம் சரண்யம் கதோ முகுந்தம் பரிஹ்ருத்ய கர்தம். எல்லா கடமைகளையும் விட்டொழித்து முக்தி அளிப்பவர்களான் முகுந்தனின் பாத கமலங்களில் சரணடைந்து தீவிர பக்தி தொண்டு புரிபவர் தேவர்களுக்கோ முனிவர்களுக்கோ மற்ற உயிர்களுக்கோ குடும்ப அம்பத்தினர்களுக்கோ மனித குலத்திற்கோ முன்னோர்களுக்கோ எல்லா விதத்திலும் கட்டுப்படுவதில்லை கடன்படுவதில்லை. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கு பக்தி தொண்டு செய்வதன் மூலம் இது போன்ற கடமைகள் அனைத்தும் தாமாகவே நிறைவேற்றப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்போ டேட்லாம் போட்டு வச்சிருக்கேன் பாத்தீங்களா? 21/1/2023 அப்போவே எப்போ படிச்சிருக்கு. போக மாட்டேங்கிறது. இட்ஸ் நாட் கெட்டிங் ரேஸ்ட். படிங்க பிரபுஜி. இல்ல சொல்லணும், நீங்க இதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அதாவது முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல விதமான தரவுகளை செஞ்சு அவங்க எல்லாமே பல விதமான உடல்களை எடுக்காமல் பேய்களாக உடம்பாக துராத்மாவோல சுற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பொதுவாக நம்ம படைக்கிறதன் மூலம் அவங்களுக்கு அதுலேருந்து விடுபடுறதுக்கு நிறைய பேருக்கு முயற்சி பண்ணுறாங்க மாதாஜி. ஆனால் நம்ம பக்தி தொண்டு செய்யும்போது நம்ம இதில் செய்யக்கூடிய கடவுளுக்கு செய்யக்கூடிய இதுலேயே நம்மளுடைய முன்னோர்களுக்கு எல்லாமே எளிமையாக நிறைவேற்றி அவங்களை எல்லாமே அந்த துன்பங்கள்லேருந்தும் பேய் போன்ற நிலைகள்ல இருந்தும் நம்ம அவங்கள விடுவிச்சுக்கலாம். அதனால கிருஷ்ண பக்திங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது இதுலேருந்தே தெரியுது மாதாஜி. ஆனால் நம்ம உடனே அதை ஃபாலோ பண்றது போக கூடாது. நம்ம இன்னும் பக்தியில இன்னும் சாலியே ஆரம்பிக்கல. அப்ப நம்ம இந்த கடமையெல்லாம் நம்ம பண்ணணும். யாரும் நல்ல மகாத்மா லெவல்ல இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி இது பிண்டம் கொடுக்கறது இதெல்லாம் அவங்க பண்ணலைனாலும் பரவாயில்ல. ஏன்னா பக்தியில உச்ச கட்டத்துல இருக்கிறவங்களுக்கு தான். நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு we have to still do it. ஏன்னா நம்ம என்ன அதோட எக்ஸ்கியூஸா சொல்லிட்டு அதனால நான் பிண்டம் கொடுக்கல, அம்மா அப்பாக்கெல்லாம் சாதம் கொடுக்கல, அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதுவும் இம்பார்ட்டன்ட். இதே இந்த போக மாட்டேங்குது. ஓகே, என்ன யார் படிக்கிறது? யாருமே ஹேண்ட் ரைஸ் பண்றது இல்லையே. எல்லாரும் தூங்கிட்டீங்களா? 3 மணி கிளாஸ் இந்த படிக்கணும் எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் இருக்கீங்க? சுஜாதா மாதாஜி திருவேண்டத்துல கோயில் போயிருக்கீங்களா? ஆனந்தி மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. முதல்ல ஹேண்ட் ரைஸ் பண்ண படிக்கணும். ஆமா ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாது. நாங்க வரிசையா படிங்க. அப்புறம் என்ன பண்ணணும் மாதாஜி? எல்லாருக்கும் தெரியும். அப்ப நமக்கே தெரியக்கூடாது. அப்போ நீங்க அது படிக்கலாம். பண்ணிட்டீங்களா? இல்ல இந்திராணி மாதாஜி படிச்சுட்டாங்க. இந்திராணி மாதாஜி உங்க சிஸ்டர் தான், நீ சொல்லி கொடுங்க எப்படி ஹேண்ட் ரைஸ் பண்ணணும்னு. படிங்க. இது ஸ்லோகா படிங்க. உச்சன்ன குலதர்மானா மாதாஜி இது படிக்கிறீங்க. தோஷை ரேத்தை குலஜ்ஞானாம் 42 ஸ்லோகம் 42. 42 தோஷை ரேதை குலஜ்ஞானாம். அது படி. வர்ண சங்கரகாரைஹி உச்சாப்யந்தே ஜாதி தர்மாக குல தர்மா சசாஸ்வதாக. சாஸ்வதோட பேர் வந்திருக்கு. இது போன்ற தோஷங்களால் இவையெல்லாம் குலக்ஞானாம் குலநாசம் செய்தவர். வர்ண சங்கர தேவையற்ற குழந்தைகள். காரைஹி செய்பவர்களால் உத்சாத்யந்தே அழிவுக்கு காரணமாக. ஜாதி தர்மம் குல தர்மம் ச மேலும் சாஸ்வதாக நித்தியம் குடும்ப பண்பாட்டு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். படிங்க. குடும்ப பண்பாட்டு பொருளை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். குடும்ப பண்பாட்டை அழித்து தேவையற்ற குழந்தைகளை தோற்றுவிக்கும் தீயவர்களின் செயல்களால் அனைத்து வித ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் அழிவுறுகின்றன. பொருளுரை: வர்ணாசிரம தர்மம் அல்லது சனாதன தர்மத்தின்படி மனித சமுதாயத்தின் 4 பிரிவுகளுக்கும் ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் வகுக்கப்பட்டுள்ளன. இவை மனிதனின் இறுதி விடுதலைக்காக அமைக்கப்பட்டுள்ளன. எனவே சனாதன தர்ம பண்பாட்டினை சிதைக்கும் பொறுப்பற்ற சமூக தலைவர்கள் அச்சமூகத்தில் குழப்பத்தை உண்டாக்க
மக்கள் வாழ்வின் இலட்சியமான விஷ்ணுவை மறந்து விடுகின்றனர். இத்தகு தலைவர்கள் குருடர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்களை பின்பற்றும் மக்கள் நிச்சயமாக குழப்பத்தை அடைவார்கள். என்ன சொல்றாங்க? இதோட ஒரு ஸ்லோகா எது இம்பார்ட்டண்டா என்ன டாபிக் பத்தி சொல்றாங்கன்னு சொன்ன போறோம். இப்ப இந்த ஸ்லோகால எதை பத்தி சொல்றாங்க? வர்ணாசிரம தர்மம். அதுதான் ஜாதி தர்மம் வகுக்கப்பட்டுள்ளன. குல தர்மம், மனித சமுதாயம், வர்ணாசிரம தர்மம். அப்ப அதெல்லாம் வேணும் இல்லையா? அதெல்லாம் இல்லைன்னா ஆனா இப்ப மாடர்ன் சொசைட்டி எப்படி இருக்கு? அந்த தலைவர்கள்லாம் இதை பத்தி ஒன்றும் பாதர் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க குருடர்கள், அவங்களை குருடர்கள், ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாததுனால அவங்க குருடர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்களை பின்பற்றும் மக்கள் நிச்சயமாக குழப்பத்தையே அடைவார்கள். இன்னும் ஒண்ணு படிக்கிறீங்களா? இன்னொன்னு படிச்சிருவோம். மாதாஜி படிக்கிறேன். படி. உத்சன்ன குல தர்மானாம் மனுஷ்யானாம் ஜனார்த்தன நரகே நியதம் வாசோ பவதீத்யனு சுசுரம் சஸ்ரும உத்சன்ன கெடுக்கப்பட்ட குல தர்மானாம் குல தர்மத்தை உடையவரின் மனுஷியானாம் அத்தகு மனிதர் ஜனார்த்தன கிருஷ்ணரே நரகே நரகத்தில் நியதம் எப்போதும் வாச இருப்பு பவதி ஆகின்றது இது இவ்வாறாக அனுசுஸ்ரும சீட பரம்பரை வாயிலாக கேட்டுள்ளேன். மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். மக்களை காக்கும் கிருஷ்ணரே, குலதர்மத்தை கெடுப்பவர் எப்போதும் நரகத்தில் வாழ்வதாக நான் சீட பரம்பரை வாயிலாக கேட்டுள்ளேன். அர்ஜுனரை பொருளுரை. அர்ஜுனன் அதிகாரப்பூர்வமானவரிடம் கேட்டதை அடிப்படையாக வைத்து வாதிடுகிறான். தனது சுய அனுபவத்தை வைத்தல்ல. இதுவே உண்மை. அறிவை பெறும் வழி. அறிவில் ஏற்கனவே நிலை பெற்றிருக்கும் ஒருவரை அணுகாமல் உண்மையான அறிவை அடைய முடியாது. வர்ணாசிரமம் சமுதாயத்தின்படி மரணத்திற்கு முன் ஒருவன் தான் செய்த பாவ காரியங்களுக்கு பிராயச்சித்தம் செய்தாக வேண்டும். எப்போதும் பாவச் செயல்களில் ஈடுபட்டிருப்பவன் பிராயச்சித்தம் என்றும் கூறப்படும் சடங்கினை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்யாவிடில் பாவச் செயல்களின் விளைவுகளை அனுபவிப்பதற்காக அவன் நரகத்தில் செல்வது நிச்சயம். அனுபவிப்பதற்காக அதிகாரப்பூர்வமாக அடிப்படையை வைத்து வாதிடுகிறான் அர்ஜுனன். சுய அனுபவத்தை வைத்தல்ல. வர்ணாசிரம சமுதாயத்தின்படி மரணத்துக்கு முன் ஒருவன் தான் செய்த பாவ காரியங்களுக்கு பிராயச்சித்தம். ஆனா இங்க இப்படி சொல்றாங்க. வேறொரு நம்ம ஸ்கிரிப்சர்ல படிக்கலாம். பிராயச்சித்தம்ல தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிற கதை தான். அதனால பிராயச்சித்தம்லாம் பிரயோஜனம் இல்லைன்னு படிப்போம். ஆனா இப்பத்த லெவல்ல நம்ம இது படிக்கலாம். பகவத்கீதால என்ன கொடுத்துருக்கு? நம்ம ஒருத்தர் தப்பு பண்ணினோம்னா அதோட பிராயச்சித்தம் என்னது? அதான் நம்ம ஜபம்லாம் பண்றோமே, அந்த தப்பு எல்லாமும் பகவானோட கிருபையில அதெல்லாம் மன்னித்து அவர் அருளுவர். அப்ப இந்த பிராயச்சித்தனா வேற எல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் சதுர்த்தேங்க உடைச்சேன், உருண்டே என்னது அது சொல்லுவேன், அங்க பிரதர்ஷனம் பண்ணேன், அதெல்லாம் கிடையாது. வெறும் ஜபம் பண்ணாலே போறோம். மெனி ஆஃப் அவர் சின்ஸ் வில் பி டேக்கன் கேர். சின்ன சின்ன சின்ஸ் எல்லாம் பண்ணிருப்போம், அறியாமையால பண்ணின சின்ஸ் எல்லாமே போய்விடும். பாவத்தின் விளைவுகளை அனுபவிப்பதற்காக அவன் நரகத்துக்கு செல்வது. கரெக்ட். இந்திராணி மாதாஜி படிக்கிறீங்களா? அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. படிக்கிற மாதாஜி. படி. 44. அஹோபத மகத் பாபம் கர்த்தும் யவசிதாவயம் யத் ராஜ்ய சுகலோபேன அந்தும் ஸ்வஜனம் உத்யதா அஹோ ஐயோ. கேக்குதுல மாதாஜி? கேக்குது கிளியரா கேக்குது. பத என்ன வினோதம் மகத் பெரும் பாபங்கள் கர்த்தும் செய்ய விவசித்தா முடிவு செய்தோம் வயம் நாம் யத் அதனால் ராஜ்யசுக லோபேன ராஜ்ய சுகத்திற்காக பேராசை உந்தப்பட்டு ஹந்தும் கொலை செய்ய ஸ்வஜனம் உறவினர் உத்தியதா முயற்சி. பொருளுரையும் மொழிபெயர்ப்பும் பொருளை வழங்கிய சில பிரபுபாதருக்கு ஜெய். ஐயோ, மாபெரும் பாவங்களை செய்ய நாம் துணிந்துள்ளோமே. ராஜ்ய சுகத்தை அனுபவிக்க ஆசையால் உந்தப்பட்டு சொந்த உறவினர் கொல்ல முனைந்து விட்டோம். பொருளுரை. சுயநல நோக்கத்தால் தூண்டப்பட்டவன் தனது சொந்த தாய் தந்தையரையோ உடன் பிறந்தவரையோ கொள்வது போன்ற பாவ செயல்களை செய்ய துணியலாம்.
உலக சரித்திரத்தில் இது போன்ற பல சம்பவங்கள் உள்ளன. ஆனால் அர்ஜுனன் சாதுவின் குணங்கள் நிரம்பிய பகவானின் பக்தன் என்பதால் நீதி கோட்பாடுகளை எப்போதும் கருத்தில் கொள்கிறான். எனவே இவ்வாறான செயல்களை தவிர்க்க முனைப்புடன் உள்ளான். இதுல என்ன சொல்றது? இதுல எந்த டாபிக் இது? சாதாரண மனுஷன் வந்து ராஜ்ய சுகத்துக்காக வந்து சொந்த வந்து செல்லலாம். ஆனா நம்ம வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது, அந்த மாதிரி கொல்ல முனைந்து விட்டோமேன்னு சொல்லிட்டு அது சேர்ந்தா நம்ம பாவம் செய்தவராகிறோம்னு சொல்றாரு. சுயநல நோக்கத்தை சுயநல நோக்கத்துக்கு வேண்டி நம்ம வந்து அந்த மாதிரி ராஜ்யம் கிடைக்கிறதுக்கு வேண்டி அவங்க செய்யலாம். ஆமா, அது பண்ணக்கூடாது அவன் நினைக்கிறான். அவன் நினைக்கிறதுல தப்பே கிடையாது. என்ன சொல்றீங்க? இது வரைக்கும் அவன் சொன்ன ரீசன் எல்லாமே கரெக்ட் தான் இல்லையா? ஆனா அவங்க வந்து சாதாரண ஜனங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். பக்தன் சாதாரண குணங்கள் நிரம்பிய பகவான் பக்தன் என்பதால் நீதி கோட்பாடு எப்போதும் கருத்தில் கொள்கிறான். எனவே இவ்வாறான செயல்களை தவிர்ப்பது அர்ஜுனன் ரொம்ப முனைப்பாக உள்ளான். அவன் வந்து நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு அந்த மாதிரி செய்யறான். இன்னொன்னு படிக்கிறீங்களா? ரெண்டு படிச்சுடுங்க. அதுக்கப்புறம் இங்க சுஜாதா மாதாஜிக்கு செகண்ட் சாப்டர் கொடுக்குறேன். 4 மணிக்கு. அப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திர பாணயக தாதராஷ்டிராரணோ ரணேஹன்யு தன்மே மோட்சேமதரம் பவேத் யதி இருப்பினும் மாம் என்னிடம் அப்ரதீகாரம் எதிர்ப்பின்றி அசஸ்திரம் ஆயுதமின்றி ஆயுதமின்றி சஸ்திர பாணைய ஆயுதமுடையோர் திருதராஷ்டிர மகன்கள் ரணே போர்க்களத்தில் கண்ணியோ கொல்லட்டும். தத் அது மே எனக்கு சேமதரம் அதிக நன்மை பயப்பதாக பவேத் ஆகிவிடும். மொழிபெயர்ப்பும் பொருளை வழங்கிய சில பிரபுபாதற்கு ஜெய். ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமல் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிர மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். என்கிட்ட நான் ஆயுதம் இல்லாம இருக்கும்போது எனக்கு கொண்டா கூட அது எனக்கு நான் நிக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன், என்ன கொல்லட்டும் பரவாயில்ல, ஆனா நான் பண்ண முடியாது, அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன், அந்த தப்ப பண்ண மாட்டேன் அப்படின்றாரு. சத்திரிய போர் நெறிகளின்படி ஆயுதமற்ற போரை விரும்பாத எதிரியை தாக்கக்கூடாது. ஆயுதம் நிராயுத பண்ணி இருக்கவங்களை வந்து யாருமே தாக்கக்கூடாது. அது போர் தர்மமே கிடையாது. அந்த கடினமான முறையில் தன்னை தாக்கினாலும் போர் புரிவதில்லை என்று அப்படியே நான் நிராயுதபாணி இருக்கும்போது அவங்க என்ன கொன்னாலும் கூட நான் வந்து அவங்களை எதிர்த்து போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்றேன். அவன் எதிர்த்தரப்பு போருக்காக எந்த அளவு ஆயுதமாக இருந்தது என்பதை அவன் கருதவில்லை. இவை யாவும் மென்மையான மனதுடன் கூடிய மிகச்சிறந்த பக்தன். ஆமா, அவனுக்கு மனசு ரொம்ப இலகிய மனசு. அதனால அந்த பகவான் பக்தனானவனுக்கு பகவான்கிட்ட அந்த மாதிரி சொல்றாரு. ஏவம் உக்த்வா அர்ஜுன சஞ்சய உவாச்ச. ஆமா மாதாஜி, சாரி. சஞ்சய உவாச்ச ஏவம் உக்த்வா அர்ஜுன சங்கே ரதோபஸ்த உபாவிஷத் விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோக சம்விக்ன மானசக. சஞ்சய உவாச்ச, சஞ்சயன் கூறினான், ஏவம் இவ்வாறாக, உக்த்வா சொல்லி, அர்ஜுனன் சங்கே போர்க்களத்தில் ரதத்தின் வஸ்த இருக்கையில் உபாவிஷத் மீண்டும் அமர்ந்தான். விஸ்ருஜ்ய தனியே எரிந்து சசரம் அம்புகளுடன் சாபம் வில் சோகத்தால் சம்விக்ன துன்பப்பட்டு மானச மனதிற்குள் பொருளுரையும் மொழிபெயர்ப்பு வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதக்கு ஜெய். சஞ்சயன் கூறின, போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லை அம்புகளை ஒருபுறம் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. பொருளுரை. தனது எதிரின் சூழ்நிலையை பார்வையிடும் போது அர்ஜுனன் தேரில் நின்று கொண்டிருந்தான். ஆனால் சோகத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டதனால் வில்லை அம்பையும் ஒரு புறமாக எரிந்துவிட்டு மீண்டும் அமர்ந்து விட்டான். பகவானின் பக்தி தொண்டில் இத்தகைய மென்மையான அன்புள்ளம் கொண்டவர் ஆத்ம ஞானம் பெற தகுதியுடையராவார். சொல்லி பார்த்தார் கிருஷ்ணன், இந்த மாதிரி நான் மாட்டேன் அது இதெல்லாம் சொல்லி பார்த்தார். கடைசி அவருக்கே ரொம்ப வருத்தப்பட்டு அம்பு விலை ஒரு தூர வச்சுட்டு திருப்பி போய் தேர்ல வந்து அவர் உட்கார்ந்துட்டாராம் அர்ஜுனன். முடியாது, ஈடுபடுறவங்களோ அந்த மாதிரி ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டடா இருப்பாங்க. எதிரியே பார்க்கும்போது தேர்ல நின்றுட்டு தான் இருந்தாரு. ஆனால் ரொம்ப சோகமாகி எல்லாம் கஷ்டப்படணும்னு அதெல்லாம் பார்த்துட்டு விட்டுட்டு சோர்வடைந்து ரதத்துல உட்கார்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி
நான் சண்டையே போட மாட்டேன், எனக்கு வேண்டவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பகவத்கீதையின் பகவத்கீதையின் குருட்சேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் என்னும் 1ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப மாதாஜி படிக்கும். நம்ம செகண்ட் ஆரம்பிச்சுடலாம், ஏன்னா நடுவில் நிறுத்த வேண்டாம். உங்களுக்கு நான் அடுத்த வாரம் நான் வந்து இது இந்த கிளாஸ் என்ன பண்ணுவேன்னாக்கா பிபிடி இருக்கும். பிபிடி வில் பி ஒன்லி ஒரு ரிவிஷன் தான். அது நானே உங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட்ஸ் இருக்கும், அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அப்போ உங்களுக்கு என்ன ஃபர்ஸ்ட் சாப்டரோட ஒரு ஃபுல் ரிவிஷன் ஆயிடும். அப்புறம் செகண்ட் சாப்டர் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, ஒரு சாப்டர் முடிஞ்சு பிபிடி நான் காட்டுறேன். ஓகே, சுஜாதா மாதாஜி படிங்க 2வது சாப்டர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெட் ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெட் கேக்குதா மாதாஜி? கிளியர், ரொம்ப கிளியர். சஞ்சய உவாச்ச தம் ததா கிருபயா விஷ்டம் நீங்க அது டைட்டில் எல்லாம் படிக்கலையா? கீதையின் உட்பொருள் சுருக்கம். கீதையின் உட்பொருள் இது 2வது சாப்டரோட டாபிக். அத்தியாயம் 2 கீதையின் உட்பொருள் சுருக்கம். சம்மரியா சஞ்சய உவாச்ச படிங்க. தம் ததா கிருபயா விஷ்டமஸ்து பூர்ணா குலக்ஷயம் விஷீதந்தமிதம் வாக்கியமுவா மதுசூதனஹ. கேக்கலையா நான் பேசுறது? சஞ்சய உவாச்ச. மாதாஜி சுஜாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் பேசுறது கேக்கலையா? கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. குலேக்ஷணம் நீங்க வேற என்ன படிச்சீங்க? குலக்ஷணம் வேற என்ன? குலேக்ஷணம். சஞ்சய உவாச்ச. சஞ்சயன் கூறினான் தம் அர்ஜுனனிடம் ததா இவ்வாறாக கிருபையா இரக்கத்தால் ஆவிஷ்டம் நிறைந்து அஸ்ரு பூர்ண ஆகுல கண்ணீர் நிறைந்தது ஈக்ஷணம் கண்கள் விஷீதந்தம் கவலை இதம் இந்த வாக்கியம் சொற்கள் உவாச்ச கூறினார் மதுசூதனா மது எனும் அரக்கனே. சஞ்சயன் கூறினான். அர்ஜுனன் மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். சஞ்சயன் கூறினான் அர்ஜுனன் இரக்கத்தினால் மூழ்கி மனம் பலவீனமடைந்து கண்களில் கண்ணீர் மல்கிய நிலையில் இருப்பதை கண்ட மதுசூதனரான கிருஷ்ணன் பின்வருமாறு கூறினார். பொருளுரை. பௌதிக இரக்கம் கவலை கண்ணீர் ஆகியவை தன்னை ஆத்மாவை பற்றிய உண்மையை அறியாததன் அறிகுறிகளாகும். நித்தியமான ஆத்மாவிற்காக இரக்கம் கொள்வதே தன்னை உணர்வதாகும். இப்பதத்தில் மதுசூதன என்னும் சொல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். பகவான் கிருஷ்ணர் மது என்னும் அரக்கனை கொண்டவர். எனவே தன் கடமையை நிறைவேற்றுவதில் ஏற்பட்டுள்ள தவறான கருத்து எனும் அரக்கனை அவர் கொல்ல வேண்டும் என அர்ஜுனன் விரும்பினார். எங்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்பது எவருக்கும் தெரிவதில்லை. நீரில் மூழ்கும் மனிதனின் ஆடைக்காக பரிதாபப்படுவது அர்த்தமற்றதாகும். அறியாமை கடலில் விழுந்த மனிதன் வெளிப்புற உடையை ஸ்தூல உடலை காப்பதால் மட்டும் அம்மனிதனை காப்பாற்றி விட முடியாது. இதை தெரிந்து கொள்ளாமல் வெளிப்புற ஆடைக்காக கவலைப்படுபவன் சூத்திரன், அதாவது தேவையின்றி வருந்துபவன் என்று அழைக்கப்படுகிறான். அர்ஜுனன் ஒரு சத்திரியன். அவனிடம் இத்தகைய நடத்தை எதிர்பார்க்கப்படவில்லை. இருப்பினும் அறியாமையில் உள்ள மனிதனின் கவலையை போக்க பகவான் கிருஷ்ணரால் முடியும். இக்காரணத்திற்காகத்தான் அவர் பகவத்கீதையை பாடினார். உயர் அதிகாரியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் விளக்கப்பட்டுள்ள இவ்வத்தியாயம் ஜட உடல் ஆத்மா ஆகியவற்றை பற்றிய பகுத்தறிவை கொண்டு தன்னுணர்வு அடையும் முறையை கற்பிக்கிறது. எவ்வித பலனின் மீதும் பற்றுதல் கொள்ளாமல் தன்னை பற்றிய உண்மையான கருத்தில் நிலை பெற்றிருப்பவனுக்கு இத்தகைய தன்னுணர்வு சாத்தியமாகும். என்ன சொல்றாங்க? இன்னும் கொஞ்சம் டஃப்பா வரும். டஃப்னா ஒண்ணு இல்ல, புரிதல். பகவத்கீதாவோட இனிமேதான் கருத்துக்களை சொல்லுங்க. உங்களுக்கு என்ன புரிஞ்சுட்டாலும் அதாவது தன்னை உணர்ந்த ஆத்மா வந்து இந்த மாதிரி கவலைப்படுறதோ கண்ணீர் வடிக்கிறதோ இந்த கேரக்டர் ஒண்ணு இருக்காது. தன்னை உணராதவங்க தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கவலைப்படுவாங்கன்னு புரியுது. அப்புறம் இதுல மதுசூதனா அப்படின்னு கிருஷ்ணரை சொல்லுது. மதுங்கிற அரக்கனை கொண்டதுனால மதுசூதனா, கிருஷ்ணர் அரக்கனை தான் கொண்டாரு. ஆனா இப்ப அர்ஜுனன் வந்து தன்னுடைய சொந்தங்களை கொல்லதுக்கு வேண்டி வந்து நிக்கிறதுனால
அது அது வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு, நீ வந்து அரக்கர்களை எல்லாம் நீ கொன்ன, அது தப்பு இல்ல. ஆனா இப்ப நான் ஒரு சொந்தக்காரங்களையே கொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கேன். அதனால அந்த அந்த வார்த்தையை அந்த இடத்துல சொல்றாரு, மதுசூதனா அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாரு. அப்புறம் ஸ்தூல உடல் விடும்போது அதுக்காக யாரும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. நம்ம எப்படி தண்ணியில முழுகக்கூடியவங்களுக்கு ஆடைக்காக பரிதாபப்படுவோமோ அதே மாதிரிதான் ஸ்தூல உடலை விடக்கூடியவங்களுக்காக நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையில்லை அப்படிங்கறத பிரபுபாதர் சொன்னாரு. அப்புறம் அர்ஜுனன் ஒரு சத்திரியன். அப்போ இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படக்கூடியவங்க, கண்ணீர் விடக்கூடியவங்க எல்லாம் சூத்திரனாகும். அதனால சத்திரியனா இருந்துகிட்டு அர்ஜுனன் இந்த மாதிரிக்கெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்கிறதையும் பிரபாதருக்கு இந்த இடத்துல சொல்றாரு. அத புரிய வைக்கிறதுக்காக தான் கிருஷ்ணர் கீதையே சொல்லி இருக்காரு அர்ஜுனனுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு மாதாஜி. வெரி போல், நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார். வெரி குட். எல்லாரும் டீச்சர் ஆகலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. யாரே சாஸ்வதா யார் படிக்கிறீங்க? ஆல்ரெடி சாஸ்வதா படிச்சிட்டீங்களேம்மா. ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்கட்டும். எனக்கு இன்னும் கிளாஸ் 10 நிமிஷத்துல முடிச்சுடலாம் நம்ம. हरे कृष्णा माताजी. श्री भगवान उवाच पुदस्त्वा कश्मलमितं विषमे समुपस्थितम् अनार्यजुश्च मस्वार्क्य कीर्तिकरमर्जुन. ஸ்ரீ பகவான் உவாச்ச. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், புதக எங்கிருந்து, துவா உன்னிடம், கஷ்மலம் அழுக்கு, இதம் இந்த கவலை, விஷமே இந்த நெருக்கடி நேரத்தில், சமுபஸ்திதம் வந்தது, அனார்ய வாழ்வின் நோக்கம் அறியாதோர், ஜூஷ்டம் பயிற்சி செய்யப்படும், அஸ்வர்க்கியம் மேலுலகங்களுக்கு கொண்டு செல்லாதது, அகீர்த்தி அவமானம், கரம் காரணம், அர்ஜுனனே. மொழிபெயர்ப்பு பொருளுரை கொடுத்த ஸ்ரீல பிரபுபாதர் கி ஜெய். மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற கலங்கங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. இவை மேல் உலகங்களுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தை கொடுக்கின்றன. பொருளுரை. கிருஷ்ணர் என்றாலும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பகவான் என்றாலும் ஒருவரே. எனவே ஸ்ரீ கிருஷ்ணர் கீதை மூலம் பகவான் என்றே அழைக்கப்படுகிறார். பகவான் என்பது பூரண உண்மையின் இறுதி நிலையை குறிக்கும். பிரம்மன் அருவமாக எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை. பரமாத்மா எல்லா உயிர்களின் இதயத்திலும் வசிக்கும் முழுமுதற் கடவுளின் ஒரு ரூபம். பகவான் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆகிய 3 நிலைகளில் பூரண உண்மை உணரப்படுகின்றது. ஸ்ரீமத் பாகவதத்தில் 1.2.11 பூரண உண்மையை பற்றிய இக்கருத்து பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. வதந்தி தத்துவ விதஸ் தத்வம் யஜ்ஞானம் அத்வயம் பிரக்மேதி பரமாத்மேதி பகவான் இதி சப்த்யதே. பூரண உண்மை அதனை அறிபவரால் 3 நிலைகளில் உணரப்படுகிறது. அவை 3ம் ஏறக்குறைய ஒன்றே. பூரண உண்மையின் அந்நிலைகள் பிரம்மன், பரமாத்மா, பகவான் என்று அறியப்படுகின்றன. இம்மூன்று தெய்வீக நிலைகளை சூரியனை உதாரணமாக கொண்டு விளக்கலாம். மாதாஜி ஒரு நிமிஷம், ரொம்ப பெருசா இருக்கே, நம்மளால முடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்னா இன்னும் ஒரு 2 பேராகிராஃப் படிங்க, அப்புறம் நிறுத்திடலாம். ஓகே, இங்க சரிங்க இருக்க மாதாஜி. இங்கதான். இம்மூன்று தெய்வீக நிலைகளை சூரியனை உதாரணமாக கொண்டு விளக்கலாம். சூரியனுக்கு 3 வெவ்வேறு தோற்றங்கள் உண்டு. சூரிய ஒளி, சூரியனின் மேற்பரப்பு, சூரிய கிரகம். சூரிய ஒளியை மட்டும் கற்பவன் ஆரம்ப நிலை மாணவன். சூரியனின் மேற்பரப்பை புரிந்து கொள்பவன் இடைநிலையில் உள்ளான். சூரிய கிரகத்திற்கே செல்லக்கூடியவன் உயர்நிலையை சேர்ந்தவன். அகிலமெங்கும் பரவி இருக்கும் சூரிய ஒளி கண்களை பறிக்கும் பிரகாசத்துடன் உருவம் ஏதுமின்றி விளங்குகின்றது. சூரிய ஒளியின் இத்தகு தன்மையை அறிவதால் திருப்தியடையும் சாதாரண மாணவனை பூரண உண்மையின் பிரம்மன் நிலையை மட்டும் உணரக்கூடியவரோடு ஒப்பிடலாம். சூரிய வட்டத்தை அறியும் மாணவன் அந்நிலையில் இருந்து சற்று முன்னேறியவன் ஆவான்.
அவனை பூரண உண்மையின் பரமாத்மா தோற்றத்தை அறிபவனும் ஒப்பிடலாம். சூரிய கிரகத்தின் இதயத்தினுள் நுழையக்கூடிய மாணவனை பூரண உண்மையின் உன்னதமான நிலையான வெக்கியத்துவத்தை உணர்பவருக்கு ஒப்பிடலாம். எனவே பூரண உண்மையை அறிவதில் ஈடுபட்டுள்ள அனைத்து மாணவர்களும் ஒரே விஷயத்தை அறிய முயல்கின்றனர் என்ற போதிலும் அப்பூரண உண்மையின் பகவான் நிலையை உணரக்கூடிய பக்தர்களே அனைத்து ஆன்மீகவாதிகளிலும் உயர்ந்தவர் ஆவர். சூரிய ஒளி, சூரிய வட்டம், சூரிய கிரகத்தின் உட்செயல்கள் ஆகியவை ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாதவை. இருப்பினும் இம்மூன்று வெவ்வேறு தன்மையினை உணரும் மாணவர்கள் சமநிலையில் இருப்பவர்கள் அல்ல. படிச்சதுல எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. தேங்க்யூ மாதாஜி. சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் என்றாலும் இதுல வந்து பெருசாலாம் ஒண்ணும் சொல்ல, 3 நிலைகள் பகவான். ஆமா, 3 நிலைகள் இருக்கு மாதாஜி. 3 நிலைகள் சொல்றாங்க. அருவமாக எங்கிரு பரமாத்மான்னு ஒண்ணு பகவான் என்று அழைக்கப்படுவார். முதல்ல பிரம்மன் சொல்றாங்க, அருவமாக எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை. அடுத்து பரமாத்மாங்கிறது எல்லா உயிர்களிலும் இதயத்திலும் வசிக்கும் முழு முதற் கடவுள். பிரம்மன்னா எல்லா இடத்துலயும் இருக்கும், நிறைந்திருக்கிற தன்மைன்னு சொல்றாங்க. அருவம்னா உருவம் இல்லாம அருவமாக எங்கும் நிறைஞ்சிருக்கிறது அப்படின்னு. பரமாத்மாங்கிறது எல்லா உயிர்களிலும் இதயத்திலும் இருக்கிற கடவுளுடைய ஒரு ரூபம். அடுத்து பகவான்கிற 3வது நிலைமை வந்து புருஷோத்தமரான முழு முதற் கடவுள்னாலும் ஸ்ரீ கிருஷ்ணர்னாலும் எல்லாமே ஒண்ணுதான். அந்த ஒரே நிலை பகவான் தான். இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. பூரண உண்மை அதனை அறிபவளால் 3 நிலைகளில் உணரப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் பிரம்மன் முதல் நிலை, 2வது பரமாத்மா, அடுத்து பகவான்னு சொல்றாங்க. இத வந்து சூரிய ஒளிய வச்சு அதுக்கு ஒரு உதாரணமா விளக்கம் கொடுக்குறாங்க. சூரிய ஒளி வந்து 3 வித தோற்றங்கள் இருக்கு. சூரியனுடைய மேற்பரப்பு அப்படின்னு. அடுத்து சூரிய கிரகம் அப்படின்னா அதோட ரேஸ், அதோட ஒளி கற்றைகள், அதை பத்தி சொல்றாங்க. அதுக்கு அடுத்து சூரிய ஒளியின் அந்த நடு டிஸ்க் ரவுண்டு சூரியனுடைய வட்ட உருவம் தான் அடுத்து 3வது. அதுக்குதான் சொல்றாங்க அந்த சூரியனுடைய சூடு, அந்த வெளியே தெரிகிற எல்லா இடத்துலயும் அந்த சூரியனுடைய சூடு வந்து பரவி இருக்கும், வெளிச்சம் வந்து. அது வந்து எதுக்கு உதாரணமா சொல்றாங்க? பிரம்மனுக்கு. அடுத்து பரமாத்மாங்கிறது அந்த சூரியனுடைய ஒளி கற்றைகள் வந்து பரமாத்மா, அதாவது எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிற பகவானுடைய இது பரமாத்மாவா இருக்கிறாரு. அது அந்த சூரியனுடைய டிஸ்க், அந்த வட்டம்ங்கிறது வந்து பகவான். அதுதான் ஸ்ரீ கிருஷ்ணர் இல்லைன்னா முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு விளக்கம் கொடுக்குறாங்க மாதாஜி. மாணவர்களும் இப்ப நம்ம படிக்கிறவா என்ன படிக்கிறோம், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒரே விஷயத்தை எல்லாருமே ஒரே விஷயம், அந்த 3 விஷயத்தை தான் வேற வேற அணுகும் விதம் தான் வேற வேறையா இருக்கும். சோ அது முதல் கட்டம். தேங்க்யூ மாதாஜி. பிரணாம். ஞானிகள்லாம் பிரம்மனை வந்து வழிபடும். மீன்ஸ் அவங்க வந்து அந்த மாதிரி பிரம்மனை வழிபட்டு அவங்க அகம் பிரம்மாஸ்மி அந்த மாதிரி சொல்லிட்டு ஞானிகள்லாம் அது மாதிரி போவாங்க. யோகிகள்லாம் எதை வந்து ஃபாலோ இலக்கை அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, பரமாத்மா அந்த இலக்கை அடையணும் அப்படின்னு. நம்ம பக்தர்கள் தான் வந்து கிருஷ்ணரை அடையணும், அதுதான் வந்து ஃபைனல் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரியாது. எஸ், இப்ப இந்த 3 வெவ்வேறு தன்மையையும் உணரும் மாணவர்கள் சமநிலையில் இருப்பவர்கள் அல்ல. எல்லாரும் ஒரே மாதிரி இலக்கு ஒன்றுதான், கிருஷ்ணரை தான் அடையணும். ஆனா கிருஷ்ணரோட வெவ்வேறு இது ஒண்ணு வந்து ஒளி வடிவமா இருக்கிறது பிரம்மன். அப்ப அதோட லெவல் கொஞ்சம் என்னது, அதேதான் கிருஷ்ணரோட அதே தன்மை இருக்கும். ஆனாலும் அது வந்து ஒளி வடிவமா இருக்கிற அந்த ஸ்டேஜ் தான். அடுத்த ஸ்டேஜ் பரமாத்மா ஸ்டேஜ். அதையும் தாண்டிதான் நம்ம வந்து கிருஷ்ணருடைய அந்த ஸ்டேஜ். அப்ப எல்லாரும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல இருக்கோமா? இல்லை. ஞானி வேற, என்னது யோகிகள்லாம் அவங்க வேற, பக்தர்கள். சோ பக்தர்கள் தான் பகவானை வந்து அனுப்புறாங்க. எஸ், இப்ப நிறுத்திடலாம். 4:25 ஆகுது. இனிமேல் இம்பார்ட்டண்டா வரும். இது கொஞ்சம் பெருசா இருக்கு இல்லையா, சும்மா அவசரப்பட வேண்டாம். ஓகே, இப்ப முடிச்சுடலாம் நம்ம. ஒன்லி பிபிடி வந்து ரெடியா தான் இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு. அது தமிழாக்கம் பண்ணி உங்களுக்கு அனுப்புறேன். அனுப்பலை, ஐ வில் ஷோ இட் இன் தி கிளாஸ். ஓகே. வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, लीला प्रभुपाद की जय,
परमाचार्य श्रील हरिदास ठाकुर की, जय हरे कृष्ण महामंत्र की, जय चैतन्य महाप्रभु की, जय श्रीमद् भगवद गीता और श्रीमद् भागवत ग्रंथों की, जय श्री राधा गोविंद की, जय अयोध्या श्री राम लल्ला की, जय और प्रेमानंदे हरि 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 बोल हरि हरि ரொம்ப बोल எல்லாரும் வந்து ரொம்ப थैंक தேங்க்ஸ். यू माताजी प्रणाम हरे தேங்க்யூ कृष्णा மாஸ்டர் हरे பிரணாம் कृष्णा ஹரே கிருஷ்ணா தேங்க்யூ மாஸ்டர். மேடம்.